ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Praise the Lord. இதோ மனிதர்கள் மத்தியில் வாசம் செய்பவரே, எங்கள் நடுவிலே வசித்திட விரும்பிடும் தெய்வமே, இதோ மனிதர்கள் மத்தியில் வாசம் செய்பவரே, எங்கள் நடுவிலே வசித்திட விரும்பிடும் தெய்வமே, உமக்கு சிங்காசனம் அமைத்திட உம்மை துதிக்கிறோம் தேவனே, பரிசுத்த அலங்காரத்துடனே உம்மை தொழுகிறோம் இயேசுவே, உமக்கு சிங்காசனம் அமைத்திட உம்மை துதிக்கிறோம் தேவனே, பரிசுத்த அலங்காரத்துடனே, பரிசுத்த அலங்காரத்துடனே உம்மை தொழுகிறோம் இயேசுவே, தொழுகிறோம் இயேசுவே, எங்கள் மாற்றியோர் உலாவிடும் எங்களோடு வாசம் செய்யும், எங்கள் மாற்றியோர் உலாவிடும் எங்களோடு வாசம் செய்யும், எங்களோடென்றும் வாசம் செய்யும், எங்களோடென்றும் வாசம் செய்யும். அன்பின் பிதாவே, நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆராதனை சமூகத்தின் நிறைவாய் எங்களுக்கு தாரும். எங்கள் ஒவ்வொருவரையும் பிரசன்னத்தினால் நிரப்பியருளும். பரலோக தேவனுடைய பரிசுத்த ஆளுகை எங்கள் வாழ்க்கையை நிரப்புவதாக என்று நாங்கள் கேட்கிறோம் ஐயா. நானுடைய ஒவ்வொரு பகுதிகளை நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். ஒரு புதிய பாடலை நாம் கற்றுக்கொண்டு பாடி அவனுடைய நாமத்தை மயம்படுத்துவோம். ஏற்கனவே தெரிந்திருந்தால் நீங்க சேர்ந்து கூட பாடலாம். இது செட்டைகளை விரிக்கும் காலம், உயரங்களில் பறக்கும் காலம், உன்னதத்தின் மகிமை நம்மேல் ஒளித்ததால் சிறகடித்து பறந்திடுவேன், மேலே உயரே உயரே பறப்பேன் என்ற பாடலை விசுவாசத்தோடு ஒன்று சேர்ந்து கற்றுக்கொண்டு பாடி ஆடு நாமத்தை பயன்படுத்துவோம். உன்னதத்தின் மகிமை நம்மேல் ஒளித்ததால் சிறகடித்து பறந்திடுவேன், உன்னதத்தின் மகிமை என் மேல் ஒளித்ததால் உயரங்களில் பறந்திடுவேன், மேலே உயரே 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 நான் பறப்பேன், உயரே
உயரே உயரே நான் பரப்பின் மேலே உயரே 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 நான் பரப்பேன் உயரே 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 நான் பரப்பேன் செட்டைகளை விரிக்கும் காலம் உயரங்களில் பறக்கும் காலம் இது செட்டைகளை விரிக்கும் காலம் உயரங்களில் பறக்கும் காலம் உன்னதத்தின் மகிமை அம்மேல் உதித்ததால் உயரங்களில் பறந்திடுவேன் உன்னதத்தின் மகிமை என் மேல் உதித்ததால் உயரங்களில் பறந்திடுவேன் மேலே உயரே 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 நான் பறப்பேன் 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 சிறையிருப்பின் நாட்கள் முடிந்து விட்டது நான் சிறுமைப்பட்ட நாட்கள் முடிந்து போனது என் சிறையிருப்பின் நாட்கள் முடிந்து விட்டது நான் சிறுமைப்பட்ட நாட்கள் முடிந்து விட்டது உன்னதத்தின் மகிமை என் மேல் உதித்ததால் உயரங்களில் பறந்திடுவேன் உன்னதத்தின் மகிமை என் மேல் உதித்ததால் உயரங்களில் பறந்திடுவேன் மேலே உயரே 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 நான் பறப்பேன் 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 வனாந்திரத்தை சுற்றும் நாட்கள் முடிந்து விட்டது மதில்களை நான் தாண்டும் நேரம் வந்து விட்டது வனாந்திரத்தை சுற்றும் நாட்கள் முடிந்து விட்டது மதில்களை நான் தாண்டும் நேரம் வந்து விட்டது உன்னதத்தின் மகிமை என் மேல் உதித்ததால் உயரங்களில் பறந்திடுவேன் உன்னதத்தின் மகிமை என் மேல் உதித்ததால் உயரங்களில் பறந்திடுவேன் மேலே உயரே உயரே நான் பறப்பேன் உயரே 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 நான் பறப்பேன் உயரே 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 நான் பறப்பேன் உயரே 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 நான் பறப்பேன் இஸ்ரவேலின் சத்தம் ஓய்ந்து போனது சூளைச் செடியின் நாட்கள் முடிந்து போனது இஸ்ரவேலின் சத்தம் ஓய்ந்து போனது சூளைச் செடியின் நாட்கள் முடிந்து போனது உன்னதரின் சத்தம் எனக்குள் தோணித்ததால் உற்சாகமாய் ஓடுகிறேன் உன்னதரின் சத்தம் எனக்குள் தோணித்ததால் உற்சாகமாய் ஓடுகிறேன் உன்னதரின் சத்தம் உன்னதரின் சத்தம் எனக்குள் தோணித்ததால் உற்சாகமாய் ஓடுகிறேன் உன்னதரின் சத்தம் எனக்குள் தோணித்ததால் உற்சாகமாய் ஓடுகிறேன் மேலே உயரே உயரே நான் பறப்பேன் உயரே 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 நான் பறப்பேன் உயரே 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 நான் பறப்பேன் உயரே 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 நான் பறப்பேன் இது செட்டைகளை பிரிக்கும் காலம் உயரங்களில் பறக்கும் காலம் இது செட்டைகளை பிரிக்கும் காலம் உயரங்களில் பறக்கும் காலம் உன்னதரின் மகிமை என் மேல் உதித்ததால் உயரங்களில் பறந்திடுவேன் உன்னதரின் மகிமை என் மேல் உதித்ததால்
ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். உபாகமத்தில் அப்படிதான் வாசிக்கிறோம். கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி அவைகளை தன் செட்டைகளிலே சுமந்து கொண்டு போவது போல கர்த்தர் ஒருவரே அவனை நடத்தினார், அந்நிய தேவன் அவரோடு கூட இல்லை. கழுகு தன் குஞ்சுகளை பயிற்றுவிப்பது போல கர்த்தருடைய பிள்ளைகளை பயிற்றுவிக்கிறாராம். அப்படிதான் பைபிள் சொல்லுது. அப்படி என்றால் சில நேரத்தில் கழுகு என்ன பண்ணு, தான் கட்டின கூட்டை அதுவே என்ன பண்ணு கேட்டீங்கன்னா கலைச்சிருது. எதுக்காக கலைக்குதுன்னா, இந்த கூட்டோடு என்னுடைய குஞ்சுகள் இருந்து விடக்கூடாது, இந்த கூட்டையும் தாண்டி இருக்கிற ஒரு உன்னதத்தை என் பிள்ளைகள் பார்க்க வேண்டும். ஆகையினால அதை கலைச்சிருது, அசைவாடுது, செட்டைகளை விரிக்கிறது. அந்த செட்டைகளை அதை சுமந்து கொண்டு போகிறாது அப்படியே தள்ளி விடுமா. தள்ளின உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சட்டை அடிக்குமா குஞ்சு. டக்குன்னு அதனால முடியாத சூழ்நிலை வரும்போது அப்படியே திரும்ப தாங்கிக்குமா. திரும்ப தாங்கிருச்சுன்னு நினைக்கும் பொழுது திரும்ப அப்படியே ஹைட்டுக்கு போகும், அப்படியே திரும்ப தள்ளி விடும். ஐயோ சின்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு அடித்த உடனே இப்படியே சில சமயம் ஆன உடனே இந்த கழுகு குஞ்சு அதுவே செட்டைகள் அடித்து பறக்க ஆரம்பித்து விடுமா. நம்முடைய வாழ்க்கையில் கூட ஆண்டவர் ஒரு குறிப்பிட்ட டைமில் ஒரு கூட்டை கொடுக்குறாரு, ஒரு இடத்த கொடுக்குறாரு, ஒரு சூழ்நிலையை கொடுக்குறாரு. சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதை அப்படியே களைச்சி விடுறாருனுக்காக உங்களை தொலைச்சி விட போறாருன்னு அர்த்தம் இல்லை. நம்மை உயரங்களுக்கு அவர் கொண்டு போக திட்டம் வைத்திருக்கிற ஆண்டவராக இருக்கிறார். அவருடைய பலத்தை தாண்டி எந்த ஒன்றும் உங்கள் வாழ்க்கையில் என் வாழ்க்கையில் வரவே முடியாது. வசனம் எப்படி தான் சொல்வது, கர்த்தருக்கு காத்திருக்கவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து அவர்கள் உயர எழும்புவார்கள். ஆகினால ஆண்டவர் நமக்கு உயர்வுகளை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நல்ல சந்தோஷமா இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் உற்சாகமா அதை ஏற்றுக்கொள்றீங்க, கைகளை உயர்த்தி. ஹல்லேலூயா. ஆமா, வசனம் இப்படி தான் சொல்லுங்க, அவர் உன் கால்களை மான்களின் கால்களை போல் ஆக்கி உயரமான ஸ்தலங்களில் கர்த்தர் நம்ம ஏறி இருக்க பண்ணுகிறவர். விசுவாசிங்க, இந்த புதிய ஆண்டுல அவருடைய அபிஷேகம் என்னை உயர்த்தும். அவருக்காய் காத்திருப்பதனால அவரால் உண்டாகிற பலன் நிமித்தம் நான் புதிய உயரங்களுக்குள்ளே நான் போவேன். ஆண்டனை நடத்த வல்லவராக இருக்கிறார். எத்தனை பேர் இந்த காலை வேலை ஏற்றுக்கொள்றீங்க? ஹல்லேலூயா. அப்படி இருக்கிற இடத்துல எழும்புன்று இந்த வார்த்தைகளை நல்லா புரிந்து கொண்டவர்களாக உற்சாகமாக அதை ரிசீவ் பண்ணணும். அந்த வார்த்தைகளை நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு என்ற அந்த சிந்தையோடு அந்த எண்ணத்தோடு கூட பாடி தேவனுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்த போறோம். உன்னதரின் மகிமை என்னை சந்திக்கும். உன்னதத்திலிருந்து தோன்றின அருணோதயம் நம்மை சந்தித்தது என்று இயேசுவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. என்றைக்கு அவர் என்னை சந்தித்தாரோ அன்றைக்கே ஒரு புதிய விடியல் என்னை சந்தித்து விட்டது. ஹல்லேலூயா. ஆமா, பவுல் அதை சொல்லும்போது சொல்றாரு, ஒரு பேரொளியை நான் கண்டேன். பவுலை கர்த்தர் சந்திச்சு விதத்தை பற்றி சொல்லும் பொழுது ஒரு என்னங்க, ஒரு ஒளி மாத்திரம் அல்ல, ஒரு பேரொளியை நான் கண்டேன். அப்புறம் பின்னால் சொல்லும்போது சொல்றாரு, சூரியனை பார்க்கிலும் பிரகாசமாகிய மகா பிரகாசமாகிய பேரொளியை கண்டேன். அப்போ ஆண்டவர் கிட்ட நெருங்க அவருடைய வார்த்தை மாறிக்கிட்டே இருக்குது. ஒரு ஒளியை கண்டேன், பேரொளியை கண்டேன், பிரகாசமான பேரொளியை கண்டேன், அப்படி பேசுறாரு. அப்போ நம்முடைய ஆண்டவருடைய சந்திப்பு இருக்க நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையை அது மாற்றியே தீரும். ஹல்லேலூயா. யாரை சந்தித்தாலும் அவர் சும்மா விடுறதே இல்லை. கர்த்தர் தம்முடைய ஜனத்தை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரத்தை தருகிறார் என்று நகோமி தான் இருந்த எல்லைகளை கேள்விப்பட்டு உடனே இங்கே வந்துட்டா. அந்த சந்திப்பை நான் பார்க்க விரும்புகிறேன்னு மோவாவை விட்டுட்டு பெத்லகேமுக்கு வந்தா. அவருடைய வாழ்க்கை அதுக்கு முன்பு வீணா இருந்த வாழ்க்கையை கர்த்தர் கையில் எடுத்து இனிமையான வாழ்க்கையை மாற்ற வல்லவராக இருந்தார். கர்த்தருடைய சந்திப்பு நம்முடைய வாழ்க்கையை நிச்சயம் மாற்றக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் ஆண்டவர் சந்திப்பாரானால் அது மாறியே தீரும். ஹல்லேலூயா. என்ன, அவர் சந்திக்கிறத நாம் அறியாமல் போவதான் பரிதாபம் இருக்கிறது இல்லையே. அவருடைய சந்திப்பிற்காக ஒரு தேவனுடைய பிள்ளை காத்திருக்க வேண்டும். அவருடைய சந்திப்பிற்காக தேவனுடைய பிள்ளை எதிர்பார்ப்போடு இருக்க வேண்டும். அவருடைய சந்திப்பை உற்சாகத்தோடு எதிர்கொள்ள வேண்டும். இந்த அனுபவம் தான் நமக்கு இன்றைக்கு. ஆண்டவரே, உங்களுடைய பலனை நான் பெற்றுக்கொள்ளும்படி விரும்புகிறேன். நீங்கள் என்னை சந்திக்கிறத நான் மிஸ் பண்ணவே விரும்பல ஆண்டவரே. என் லைஃபுக்கான டைம் நீர் வைத்திருக்கிற உங்களுக்கு நன்றி ஆண்டவரே என்று சொல்லி நல்லா உற்சாகமாக பாடி தேவனை மகிமைப்படுத்த போகிறோம். சேர்ந்த வார்த்தையில் அறிக்கை செய்வோமா? உன்னதரின் மகிமை என் மேல் உதித்ததால் உயரங்களில் பாடுங்க, நீங்க பாடுங்க.
திரும்ப உயரங்களில் ஒரு விசை கூட உன்னதாரின் உயரங்களில் பறந்திடுவே. மேலே உயரே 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 நான் பறப்பேன். உயரே உயரே நான் பறப்பேன். மேலே உயரே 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 நான் பறப்பேன். உயரே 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 நான் பறப்பேன். சிறையிருப்பின் நாட்கள் முடிந்து விட்டது. நான் சிறுமைப்பட்ட நாட்கள் முடிந்து போனது. நல்லா சொல்றீங்களா? சிறையிருப்பின் நாட்கள் சிறுமைப்பட்ட நாட்கள் முடிந்து போனது. உன்னதரின் மகிமை என்னேல் உதித்ததால் உயரங்களில் பறந்திடுவேன். உன்னதரின் மகிமை மேலே உயரே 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 நான் பறப்பேன். மேலே உயரே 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 நான் பறப்பேன். உயரே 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 நான் பறப்பேன். வனாந்தரத்தை சுற்றும் நாங்கள் முடிந்து விட்டது. மதில்களை நான் தாண்டும் நேரம் வனாந்தரத்தை சுற்றும் நாங்கள் மதில்களை நான் தாண்டும் நேரம் வந்து விட்டது. உன்னதரின் மகிமை என்னை உயர்த்துகிறார். உயரங்களில் அல்லேலூயா. உன்னதரின் மகிமை என்னை உயர்த்துகிறார். உயரங்களில் மேலே உயரே உயரே நான் பறப்பேன். உயரே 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 நான் பறப்பேன். மேலே உயரே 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 நான் பறப்பேன். உயரே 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 நான் பறப்பேன். இயேசுவின் சத்தம் ஓய்ந்து போனது. சூளை செடியின் நாட்கள் முடிந்து போனது. இயேசுவின் சத்தம் சூளை செடியின் நாட்கள் முடிந்து போனது. உன்னதரின் மகிமை என்னேல் உதித்ததால் உற்சாகமாய் ஓடுகிறேன். உன்னதரின் சத்தம் எனக்குள் தோணித்ததால் உற்சாகமாய் ஓடுகிறேன். ஒரு விசை கூட உன்னதரின் சத்தம் எனக்குள் தோணித்ததால் உற்சாகமாய் ஓடுகிறேன். எல்லாரும் கை தட்டி ஓஹோ. உன்னதரின் சத்தம் எனக்குள் தோணித்ததால் உற்சாகமாய் ஓடுகிறேன். மேலே உயரே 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 நான் பறப்பேன். உயரே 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 நான் பறப்பேன். மேலே உயரே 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 நான் பறப்பேன். உயரே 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 நான் பறப்பேன். மேலே உயரே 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 நான் பறப்பேன். உயரே உயரே நான் பறப்பேன். மேலே உயரே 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 நான் பறப்பேன். உயரே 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 நான் பறப்பேன். ஹல்லேலூயா. உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன். உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். சொல்லமா? உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன். உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். என் தஞ்சமானீரே, என் கோட்டையானீரே, என் துரியமானீரே, என் நண்பரானீரே, என் தஞ்சமானீரே, என் கோட்டையானீரே, என் துரியமானீரே, என் நண்பரானீரே. உங்க பிரசன்னத்தில் சிறையில்லாமல் பறக்கிறேன்.
பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன். உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். உதவாத என்னையே உருவாக்கும் உறவே, குறைவான என்னையே நிறைவாக்கும் நிறைவே. சொல்லுவோமா? உதவாத என்னையே உருவாக்கும் உறவே, குறைவான என்னையே நிறைவாக்கும் நிறைவே. உங்க பிரசன்னத்தோ சிறகில்லாமல் பறக்கிறேன். உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். உங்க பிரசன்னத்தோ சிறகில்லாமல் பறக்கிறேன். உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். உங்க பிரசன்னத்தில், உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன். உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். கூட உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன். உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். அவருடைய பிரசன்னத்தில் செலவு பண்ணும் ஒரு நிமிஷம் கூட வீணாக போகாது. அவருடைய சமூகத்தில் வந்து நின்றால் நம்மை அவர் அபிஷேகம் பெற்றவர்களாக மாற்றுகிறார். அவருடைய அபிஷேக பிரசனம் நம்மை நிரப்பும் பொழுது நம்மை அவருடைய சமூகத்தில் வைத்து உன்னத அனுபவங்களுக்குள் தேவன் கொண்டு போகிறவராக இருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவரே, உங்க பிரசனம் தான் என் வாழ்க்கையின் மேன்மையான கருதுற ஆண்டவரே. அப்படி எத்தனை பேர் சொல்ல முடியும்? அப்படி சொல்லக்கூடிய இருப்பீங்கன்னா ஹல்லேலூயா. உங்க பிரசனத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன். உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். உங்க பிரசனத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன். உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். பொய்யான வாழ்வையே மெய்யாக மாற்றி நீ மண்ணான என்னையே உன் கண்கள் கண்டதே. பொய்யான வாழ்வையே மெய்யாக மாற்றி நீ மண்ணான என்னையே உன் கண்கள் கண்டதே. உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன். உங்க சமூகத்தில் குறையில்லாமல் வாழ்கிறேன். உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன். உங்க சமூகத்தில் குறையில்லாமல் வாழ்கிறேன். நன்றியை நாள் முழுதும் நல்லவரே வல்லவரே. நன்றி ஐயா நாள் முழுதும் நல்லவரே வல்லவரே. விண்ணிலும் மண்ணிலும் உம்மை தவிர எனக்கு யாருண்டு? இந்த மண்ணுலகில் உம்மை அன்றி வேற விருப்பம் எது உண்டு? விண்ணிலும் மண்ணிலும் உம்மை தவிர எனக்கு யாருண்டு? இந்த மண்ணுலகில் உம்மை அன்றி வேற விருப்பம் எது உண்டு? நீர்தானே நீர்தானே வாஞ்சையெல்லாம் உம்மைத்தானே பற்றிக் கொண்டே. நீர்தானே வாஞ்சையெல்லாம் உம்மைத்தானே பற்றிக் கொண்டே. உம்மோடுதான் எப்போதும்
வலக்கரம் பிடித்து தாங்குவீரே. அப்பாயின் வலக்கரம் பிடித்து தாங்குவீரே. நன்றி ஐயா, நாள் முழுதும் நல்லவரே, நல்லவரே. நன்றி ஐயா, நாள் முழுதும் நல்லவரே, நல்லவரே. ரெண்டு கைகளை உயர்த்தி எல்லாரும் நன்றி ஐயா, நாள் முழுதும் நல்லவரே, வல்லவரே. நன்றி ஐயா, நாள் முழுதும் நல்லவரே, வல்லவரே. ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலே உம்மோடு வாழ்வதுதான் எங்கள் பாக்கியம். உம்மோடு எப்போது இருப்பதுதான் எங்கள் பாக்கியம். எங்கள் வாழ்க்கையை விட்டு நீங்காத ஒரு பங்காக உங்கள் பிரச்சனத்தை நாங்கள் காத்துக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. தொடர்ந்து உங்கள் ஆளு எங்கள் மேல் இருக்கட்டும் என்று நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். சத்தமாய் சொல்லாமே ஆமென் சொல்லாமே. உட்காருங்க. கர்த்தருடைய மேலான நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான மாலை வேளையிலே ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்களை ஒவ்வொருவரையும் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களை ஒவ்வொருவரையும் அன்போடு கூட வரவேற்கிறேன். 3 அறிவிப்புகளை நான் துரிதமாக உங்களுக்கு சொல்லும்படி விரும்புகிறேன். 1, வருகிற திங்கட்கிழமை அன்றைக்கு நம்முடைய வருகிற வாரத்துக்கான ஆராதனை நடைபெறும். இந்த வாரம் தொடர்ந்து இந்த கவர்மெண்ட் ஹாலிடேஸை பேஸ் பண்ணி செவ்வாய்க்கிழமை வரைக்கும் ஆலயங்கள், அதாவது மத வழிபாட்டு ஸ்தலங்கள் திறக்கப்பட அல்லது பொதுமக்களுக்கு அனுமதி இல்லை என்ற நிலையில் இருந்ததுனால நாம் ஆராதனைகளை நேரடியாக கூடுகிற ஆராதனையை திங்கட்கிழமை நடத்த முடியவில்லை. வருகிற வாரம் திங்கட்கிழமை காலை 5:30 மணிக்கு 5:30 மணிக்கு முதலாவது ஆராதனையும், 7 மணிக்கு 2வது ஆராதனையும், 6:30 மணிக்கு 3வது ஆராதனையும் நடைபெறும். ஆகவே நீங்கள் பிரயாசப்பட்டு வருகிற வாரத்திலே தவறாமல் கலந்து கொள்ளும்படி அன்போடு கேட்கிறேன். பொதுவாக நம்ம என்ன செஞ்சுருந்தோம் அப்படின்னா, உபவாச ஜெபம் கடந்த ஆண்டினுடைய இறுதி நாட்கள் உபவாச ஜெபங்களில் வைத்து தான் திருவிழாராதனை நடத்தணும். நியூ இயர் சர்வீஸில் நம்ம திருவிழாராதனை நடத்தவில்லை. அதனால் அந்த திருவிருந்து ஆராதனையில் பங்கு கொள்ளாதவர், உபவாச ஜெபத்தின் நாட்களிலே திருவிருந்து ஆராதனையில் பங்கு கொள்ளாதவர்களுக்கான ஒரு பிரத்யட்சமான திருவிருந்து ஆராதனை வருகிற திங்கட்கிழமையில் நடைபெறுகிற ஆராதனைகள் வைத்து நடைபெறும். நீங்கள் எந்த ஆராதனையில் பங்கு கொண்டாலும் நீங்கள் ஜெபத்தோடு ஆயத்தத்தோடு அந்த திருவிருந்து ஆராதனையிலே, அதாவது போன திருவிருந்து டிசம்பர் அந்த கடைசி நாட்களிலே உபவாச ஜெபத்தில் வைத்து நடத்தினோம். அதில் பங்கு கொள்ளாதவர்கள் நீங்கள் இந்த திருவிருந்து ஆராதனையை பயன்படுத்தும்படி உங்களை அன்போடு கூட உற்சாகப்படுத்துகிறோம். அது திங்கட்கிழமை நடக்கிற 3 ஆராதனையிலும் திருவிருந்தும் இணைந்து நடைபெறும். 2வது ஒரு காரியம், வருகிற 26ஆம் தேதி குடியரசு தினத்தன்று புதன்கிழமை மாலையிலே 4:30 மணிக்கு வாலிபர்களுக்கான கூடுகை நம்முடைய சபையில் வைத்து நடைபெறும். 15 வயது அதற்கு மேற்பட்டவர்கள், 30 வயது வரைக்கும் உள்ளவர்கள் இந்த மாலை 4:30 மணிக்கு நடைபெற வாலிபர் கூடுகையிலே நீங்கள் பங்கு கொள்ளலாம். 27ஆம் தேதி அன்றைக்கு வியாழக்கிழமை, வருகிற வாரம் வியாழக்கிழமை 27ஆம் தேதி அன்றைக்கு குடும்ப ஐக்கிய கூடுகை மாலை 6:30 மணிக்கு சபையில் வைத்து நடைபெறும். குடும்பத்திற்கான கர்த்தருடைய வார்த்தைகள் போதிக்கப்படும். அதே நேரத்தில் டீன்ஸ்க்கான 13 to 19 வரைக்கும் அவங்களுக்கு சில வகுப்புகள் நடத்தி கொண்டு வருகிறோம்.
அவர்களுக்கான டீச்சிங்ஸும் அன்றைக்கு நடைபெறும். டீன் ஃபெல்லோஷிப்பும் அன்றைக்கு நடக்கும். 13 வயதுலேருந்து 19 வயது வரைக்கும் ஏற்கனவே பங்கு கொண்டிருக்கிற பிள்ளைகள் மறக்காமல் நீங்கள் பங்கு கொள்ளும்படி அன்போடு கேட்கிறேன். திங்கட்கிழமை ஆராதனைகளுக்கு மாற்றம் பண்ணினதிலிருந்து நம்ம சண்டே கிளாஸ் பிள்ளைகளுக்கான கூடுகை நம்ம நடத்தலை. ஆனால் ஒருவேளை பிள்ளைகள் அந்த குடும்ப கூடுகையில் வருவாங்கன்னா சண்டே கிளாஸ் டீச்சர்ஸ் பிரத்யட்சமாக அந்த தினத்தில் பிள்ளைகளை சந்தித்து உற்சாகப்படுத்துவார்கள். ஆகவே நீங்கள் குடும்பமாக வரக்கூடியவர்கள் குடும்பமாகவே வாங்க. குடும்ப கூடுகைக்கு வரவங்க குடும்பமான வரைக்கும் குடும்பமாக வர ட்ரை பண்ணுங்கள் என்று அன்போடு கூட உற்சாகப்படுத்துகிறேன். அப்போது எல்லாருக்குமான ஒரு சந்திப்பாக அது நடைபெறும். ஸோ இந்த 3 கூட்டங்களை நாம் திட்டமிட்டிருக்கிறோம். நீங்கள் பயன்படுத்தி பங்கு கொள்ளும்படி இயேசு நாமத்தில் உங்களை மிகுந்த அன்போடு கூட கேட்கிறேன். அவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஒமிக்ரானுடைய பரவலை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். ஒரு 2 நிமிஷம் நம்ம ஜெபம் பண்ணலாம் நான் நினைக்கிறேன். இப்போ தான் உங்களை உட்கார வச்சோம். இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் சிரமம் பார்க்காம நம்ம ஜெபம் பண்ணால் நல்லாயிருக்கும். அதாவது கொரோனா குறையுது அப்படின்னு சொல்லிட்டு பின்னாலே ஒமிக்ரான் ஏறுது அப்படின்றாங்க. நிறைய குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்க நேரடியாக பார்க்குறோம். காய்ச்சல் சளி அப்படி தான் சொல்கிறாங்க எல்லோரும். யாரை கேட்டாலும் ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா எங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க, சாதாரண காய்ச்சல் சளி தான் அப்படி சொல்கிறாங்க. அப்படியே இருக்கட்டும் தான் நம்மளும் விரும்புகிறோம். ஆனால் அது எந்த விதமான இது போன்ற வியாதிகளின் தாக்கமாக இராதபடி கர்த்தருடைய பாதுகாப்பின் கரம் உண்டாக வேண்டும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். இது வரைக்கும் ஒமிக்ரான் ஒரு பெரிய பாதிப்பை உண்டாக்குச்சுன்னு சொல்ல முடியல. ஆனாலும் ஆண்டவரே எந்த பாதிப்பும் தேசத்தில் வந்துவிடக்கூடாது. இந்த பொருளாதார நெருக்கடிகள்லாம் திரும்ப விடக்கூடாது. உங்கள் கரத்தை நீர் விளங்க செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கணும். நம்முடைய சபையில் பல குடும்பங்கள் பலவீனப்பட்டிருக்கிறாங்க. அந்த குடும்பங்களுக்காக ஃபோனில் ஜெபம் பண்ணியிருக்கிறோம். ஆனாலும் தேவன் அவருடைய சுகமாக்கும் வல்லமை அந்த குடும்பங்களுக்கு அனுப்பும்படி பரிபூர்ண ஆரோக்கியத்தை அந்த குடும்பங்களுக்கு தரும்படிக்கு நம்ம ஜெபிக்க வேண்டும். எங்கள் சபையில் ஒரு குடும்பமும் இப்படிப்பட்ட வியாதினால் பாதிக்கப்படாதபடி ஆண்டவரே உங்கள் வேலையை அமைப்பீராக. எல்லாரும் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கணும், சுகத்தோடு இருக்கணும்னு சொல்லி பாரப்பட்டு நம்ம ஜெபிக்க போகிறோம். இருக்கிற இடத்துல எல்லாரும் விளம்பரம் இருப்போம். இந்த நாட்களிலே பரவுற தொற்று நிமித்தம் உண்டாகிற சோர்வு, பிள்ளைகளுக்கெல்லாம் ஸ்கூல் இப்போ தான் துவங்கினது போல் இருந்துச்சு. திரும்ப ஸ்கூலெல்லாம் அப்படி நிறுத்த வேண்டிய நிலை, கல்லூரிகள் நிறுத்தக்கூடிய நிலை. அவருடைய எஜுகேஷன் என்பது ஒரு பெரிய சேலஞ்ச் ஆயிடுச்சு. கொஞ்ச நாளுக்கு லீவ் போட்டால் ஜாலியாக தான் இருக்கும். ஆனால் இப்படி எக்ஸாம்ஸ் இல்லாமல் போவது நிச்சயம் ஃப்யூச்சரை பாதிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும் என்று தான் கல்வியாளர்கள் சொல்கிறாங்க. ஆகையினால ஆண்டவரே பிள்ளைகளோட படிப்பு எதிர்காலத்தை நீங்கள் பொறுப்படுங்க. ஆரோக்கியமுள்ள சிறகுனாலும் மூடுங்க. இந்த சூழ்நிலையெல்லாம் புரிந்து கொண்டு தேசத்தில் கர்த்தாவே உங்கள் இரக்கத்தை வைங்க, சுகத்தை அனுப்புங்க. குறிப்பாக எங்கள் தமிழ்நாட்டின் பேரில் உங்கள் கிருபையை வைங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, ஒரு பொருளாதார நெருக்கடி திரும்ப வந்துவிடக்கூடாது. ஆண்டவரே ஜனங்களுடைய இந்த பொருளாதார நிலையை நீங்கள் கிருபையாக கண்ணோக்கி பாருங்க, உங்கள் இரக்கத்தை தாங்க ஆண்டவரே என்று சொல்லி எல்லாரும் பாரப்பட்டு கொண்டாரோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உங்கள் கிருபையை அனுப்புங்க, உங்கள் கிருபையை அனுப்புங்க, உங்கள் சுகமாக்கும் வல்லமை அனுப்புங்க. நிறைய மருத்துவமனைகள் திரும்பவும் பேஷண்ட்ஸால் நிரம்புகிறத நம்ம பார்க்குறோம். அரசாங்கம் அந்த இது போல வியாதியில் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கு பேக்கேஜ் ஆஃப் மெடிசன், மாஸ்க் இதெல்லாம் கொடுக்கறத நம்ம பார்க்குறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா நிறைய பரவ ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் அர்த்தம். ஆகவே தேவனுடைய வல்லமை அனுப்பப்படும்படிக்காக, கர்த்தருடைய சுகம் அனுப்பப்படும்படிக்காக, கர்த்தருடைய ஆரோக்கியம் அனுப்பப்படும்படிக்காக ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திரும்ப மக்களுடைய வாழ்வாதாரங்கள் முடக்கப்படக்கூடாது என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஐயா. விசேஷமாக தகப்பனே எங்கள் சபையில் எங்களோடு ஆராதிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களை இயேசுவின் ரத்தத்தின் மறைவுக்குள்ளே கொண்டு வருகிறோம். தீங்கு அணுகக்கூடாது, வியாதி அணுகக்கூடாது, வாதை அணுகக்கூடாது, ஒரு குடும்பத்திலும் அசம்பாவிதம் பொல்லாப்பு நேரிடக்கூடாது என்று நாங்கள் தேவனுடைய பாதுகாப்புக்குள்ள ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். அப்பா, மாணவ சமுதாயத்தை கண்ணோக்கி பாரு ஆண்டவரே. திரும்ப அவருடைய படிப்பு எதிர்காலம் பாதிக்கப்படக்கூடாது என்று உங்க சமூகத்தை நோக்கி நாங்கள் வேண்டுகிறோம் ஐயா. ஆண்டவர் தாமே கிருபையாய் இறங்கி தன்னுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதாக என்று நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். உட்காருவோம். கர்த்தர் நல்லவர். அவருடைய வார்த்தைகளுக்கு நேராக நாம் நம்முடைய கவனத்தை வைக்கலாம். சகரியாவின் தீர்க்கதரிசன புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால்,
பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று ஆண்டவர் உரைக்கிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில செயலாற்றுற விதங்களுக்காக அதிகமாய் ஒரு தேவனுடைய பிள்ளை காத்திருக்க வேண்டும். ஆவியானவருக்கு இடம் கொடுக்க வேண்டும். அவருடைய அபிஷேகத்தை நம்முடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்க வேண்டும் என்று சொல்லி அபிஷேகத்தை குறித்த போதனைகளை கடந்த வாரம் பேசினோம். இன்றைக்கும் அபிஷேகம் நம்முடைய வாழ்க்கையில் நடப்பிக்கிற கிரியைகளை குறித்து நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படி நடத்தப்பட்டேன். கவனியுங்கள், ஆண்டவர் சகரியாவுக்கு இந்த வார்த்தையை சொல்வதற்கு முன்பதாக ஒரு தரிசனத்தை காண்பிக்கிறார். அந்த தரிசனத்தை பார்க்கும் சூழ்நிலை ஒரு ஒரு அழுத்தமான அல்லது சோர்வான ஒரு சூழ்நிலை. தரிசனமே இந்த தீர்க்கதரிசிக்கு புரியவில்லை. என்ன பார்க்கிறோம் என்று இந்த தீர்க்கதரிசிக்கு புரியவில்லை. ஆண்டவரே, நான் பார்க்கறது எனக்கு புரியல, தெரியலன்னு தான் ஆண்டவர் சொல்றாரு. அப்பா, நான் ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறேன். என்னன்னா, எதுனாலையும் ஆகாது, என்னுடைய ஆவியினால தான் நடக்கும்னு நான் செய்தியை சொல்ல விரும்புகிறேன் என்று ஆண்டவர் ஒரு செய்தியை சொல்லிட்டார். அப்போ தரிசனத்துடைய செய்தியை புரிந்து கொண்டாலும் இன்னும் அறிந்து கொள்ளுற ஒரு ஆவல் சகரியாவுக்குள்ள இருந்துச்சு. அப்போ சகரியா கேட்கிறார், ஆண்டவரே, எரியாத விளக்க எரிய வைப்பேன்னு சொல்றீரு, நடக்க முடியாத ஒன்றை நடத்தி காட்டுவேன்னு சொல்றீரு, கை கூடி வர முடியாம நாங்க சோர்ந்து பார்க்கிற விஷயத்த கை கூடி வர பண்ணுவேன்னு எனக்கு காட்டுறீரு, சொல்றீரு, உங்க வார்த்தையை ஓங்கி சொல்றீரு, ஓங்கி அடிக்கிறீரு. எனக்கு ஒரு கேள்வி இருக்கிறது ஆண்டவரே, இப்படி நடக்காத அப்படி நடக்கணும்னா எரியாத விளக்கு அல்லது எரிய முடியாத விளக்கு எரியணும் என்று சொன்னால், அபூர்வமான காரியம் நடக்கணும் என்று சொன்னால், எனக்கு ஒன்று மாத்திரம் மனசுக்குள்ள வருது. அந்த விளக்கு எரிதை காட்டும் பொழுது 2 ஒலிவ மரங்களை நீர் எனக்கு காண்பித்தீரு, அதிலிருந்து என்ன அப்படியே வந்து கொண்டிருக்கிறத எனக்கு காண்பித்தீரு. அந்த 2 ஒலிவ மரங்கள் என்ன ஆண்டவரே என்று சகரியா கேட்கிறத நம்ம கவனிக்கிறோம். உடனே கர்த்தருடைய வார்த்தை சகரியாவுக்கு வெளிப்படுகிறது. என்ன தெரியுமா? அந்த 2 ஒலிவ மரங்களும் ஆண்டவராய் இருக்கிற தேவனுடைய சமூகத்தில் நிற்கிற அபிஷேகம் பெற்றவர்கள். எல்லாரும் வாய் திறந்து சொல்லுங்க, அபிஷேகம் பெற்றவர்கள். யாரால நடக்கும் என்றால், அபிஷேகம் பெற்ற தேவனுடைய பிள்ளைகளை அல்லது அபிஷேகத்தின் மேல் வாஞ்சையா இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் விசேஷமான காரியங்களுக்கு பயன்படுத்துகிறார். ஒரு தேவனுடைய பிள்ளை தன் வாழ்க்கையில தேவன் கொடுக்கிற அபிஷேகத்தை அதிகமாய் தனக்குள் இழுத்துக்கொள்ள விரும்ப வேண்டும். ஆண்டவர் பாரபட்சம் இல்லாமல் சொல்லுற வார்த்தை, மாம்சமான யாவர் மேலும் என்னுடைய ஆவியை ஊற்றுவென்ற வாக்கப்படுற. ஆனால் எல்லாரும் தங்கள் வாழ்க்கைக்கு பொழியப்படுகிற தேவனுடைய அபிஷேகத்தை முழுமையாய் பெற்றுக் கொள்கிறார்களா, முழுமையாய் வாஞ்சியோடு இருக்கிறார்களா, முழுமையாய் எதிர்பார்ப்போடு இருக்கிறார்களா? இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அப்போ யாரை தேவன் பயன்படுத்த முடியும் என்றால், தன் வாழ்க்கையிலே பெய்யப்படுகிற அபிஷேக மழையை தனக்குள் இழுத்துக் கொள்ளுகிற, அதை தன் வாழ்க்கையில எதிர்பார்ப்போடு காத்திருக்கிற, வாஞ்சையா அதை பிடித்துக் கொள்கிற, விடாமல் அதை பற்றிக் கொள்கிற ஒரு தேவனுடைய பிள்ளை இருப்பாரேயானால் அவர்களை கர்த்தர் நிச்சயம் இந்த நாட்களில் பயன்படுத்தாமல் விடவே மாட்டார். ஆண்டவர் அவர்களை தம்முடைய கரத்தில் எடுத்து பயன்படுத்தும்படி விரும்புகிறார். தேவனுடைய பிள்ளைகளே, ஆகவேதான் இந்த காலைவெளியிலே தேவ சமூகத்திற்கு வந்திருக்கிற உங்கள் வாழ்க்கையிலே அவர் கொடுக்கிற அபிஷேகம் விலையேறப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் உள்ள திறமைகள், நம்முடைய வாழ்க்கையில அறிவு, நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற அந்த அனுபவங்கள் எல்லாவற்றை விட உங்களுக்காக தேவன் வைத்திருக்கிற அபிஷேகம் பெரிது என்பதை ஒரு தேவனுடைய பிள்ளை முதலாவது ஆணித்தரமாக நம்ப வேண்டும். ரொம்ப உறுதியா நம்ப வேண்டும். என்னுடைய திறமை, என்னுடைய அறிவு, என்னுடைய மூளை எல்லாவற்றை விட கர்த்தர் என் மேல வச்சிருக்கிற அபிஷேகம் ரொம்ப பவர்ஃபுல். அது இருந்தால் நான் என்னால் முடியாத வேலை கூட என்னை கொண்டு தேவன் செயலாற்றி முடிக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ அதன் மேல ஒரு வாஞ்சை, ஒரு தாகம், ஒரு எதிர்பார்ப்பு தேவனுடைய பிள்ளைக்கு இருக்க வேண்டியது ரொம்ப மிக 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 அவசியம். இன்றைக்கு வேகமாக 5 குறிப்புகளை அபிஷேகம் நம்முடைய வாழ்க்கையில என்னத்தை செய்ய முடியும் என்பதை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படி விரும்புகிறேன். நம்பர் 1, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிக்க கேட்போம். ஏசாயா 45:1.
கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கும் அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கும் அவனை பார்த்து அவன் வலது கையை பிடித்துக்கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். நான் இன்றைக்கு சொல்ல முக்கியப்படுத்த விரும்புகிற வார்த்தை, அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாமல் அவனுக்கு முன்பாக கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கு அவனை பார்த்து அவன் வலது கையை பிடித்துக்கொண்டு நான் அவனுக்கு சொல்லுறேன், உன் வாழ்க்கையில் இனி கோணலா இருப்பதில்லை, நான் உனக்கு முன்னே போய் கோணல்களை செவையாக்குவேன். அபிஷேகம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை என்ன செய்யும் என்பதற்கு இங்க பைபிள் சொல்ற வார்த்தையை நீங்கள் கவனிங்கள். பாயிண்ட் நம்பர் 1 அதுதான், அபிஷேகம் உங்கள் வாழ்க்கையில் புதிய கதவுகளை திறக்கும். ஹல்லேலூயா. ஒரு தேவனுடைய பிள்ளையாகிய நீங்கள் அபிஷேகத்தில் நிரம்புகிறவர்களாக, தேவனுடைய அபிஷேகத்தை விசுவாசிக்கிறவர்களாக, தேவனுடைய அபிஷேகத்தை எதிர்பார்க்கிறவர்களாக இருப்பில்லை என்றால் அபிஷேகம் உங்கள் வாழ்க்கையில உங்களுக்கான புதிய கதவுகளை திறக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, கோரேசை பார்த்து, நான் உனக்கு முன்பாக ஜனங்களை கீழ்ப்படுத்துவேன். நான் உனக்கு சொல்லுற வார்த்தை, உன் கையை பிடித்து பேசுகிற வார்த்தை என்னன்னா, உனக்கு முன்பாக இனிமேல் வாசல் பூட்டப்பட்டிருக்காது, உனக்கு முன்பாக கதவுகள் திறந்திருக்கும்படிக்கு உன் மேல் உள்ள அபிஷேகத்தை நிமித்தம் நான் உனக்கு கிரியை செய்யும்படி விரும்புகிறேன். ஹல்லேலூயா. கவனிச்சு பாருங்க, தன் மேல் உள்ள அபிஷேகத்தை ஒரு தேவனுடைய பிள்ளை அங்கீகரிப்பார்களேயானால், உணர்வார்களேயானால், அதை அப்படியே ஏற்றுக்கொள்வார்களேயானால், அதை காக்க விரும்புவார்களேயானால், ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக பூட்டப்பட்டிருந்த கதவுகள் இனிமேல் பூட்டப்படாதிருக்கும்படிக்கு உங்களுக்காக திறந்து வைக்கிறவராக இருக்கிறார். சில கோணல் அப்படியே தெரியலாம், அவன் கண்ணுக்கு முன்னால கோணல் தான், ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். நீ பார்க்கும் போது கோணலா இருக்கும்பா, நீ கால் எடுத்து வைக்கும் பொழுது அந்த கோணலா இருக்காது, நான் அதை செவ்வையாக மாற்றி விடுவேன். ஏனென்றால் அபிஷேகம் பண்ண தேவனுடைய பிள்ளைக்கு கர்த்தர் புது வழிகளை உண்டாக்குறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இதுதான் தேவனுடைய ஃபார்முலா. தன்னிடத்தில் உள்ள அபிஷேகத்தை ஒரு சபை காத்து கொண்டது, தனக்கு கொடுக்கப்பட்ட பலனை நல்ல உறுதியாய் பிடித்துக்கொண்டு அவர் நாமத்தை மறுதலியாம உறுதியா நின்ற சபை. வெளிப்படுத்தின விசேஷத்தில் ஆண்டவர் சொல்றார் பிலதெல்பியா சபைக்கு, உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை நீ கை கொண்டபடினால் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்று ஆண்டவர் சொன்னார். அந்த ஆண்டவர் தான் இன்றைக்கு காலவேளையில் உங்களை அபிஷேகித்த ஆண்டவர், உங்கள் மேல் அபிஷேகத்தை பொழிய விரும்புகிற ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், இந்த புதிய வருஷத்துல உங்களுக்கு முன்பாக கோணலான சூழல் இருந்தாலும் இன்றைக்கு காலவேளையில் ஆண்டவர் உங்களை பார்த்து கொடுக்கிற வார்த்தை என்ன என்று கேட்பென்றால், அபிஷேகத்தின் நிமித்தம் உனக்கு முன்பாக வாசல்கள் இனி பூட்டப்படாது இருக்கும்படிக்கு கதவுகளை நான் திறந்து வைக்கிற கர்த்தராக இருக்கிறேன். ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட அடைபட்ட கதவுகளா இருக்கலாம்? பைபிள் சொல்லும் பொழுது வெண்கல கதவு, இருப்பு தாழ்பால், இப்படி ஆண்டவர் பேசுறார். ரொம்ப பயங்கரமா, நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு தடையா இருக்குது, உடைக்க முடியாத, மோதி பார்த்தாலும் நகராத பிரச்சனையா இருக்குது. ஆனா ஆண்டவர் சொல்லிட்டாரு, அபிஷேகம் பண்ணப்பட்ட உனக்கு முன்பாக நான் கதவை திறப்பேன். நீங்க தாவீதுடைய வாழ்க்கை எடுத்து பாருங்க. தாவீதை கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார். எப்போ? வீட்டுக்கு தீர்க்கதரிசி அமைச்சிட்டாரு, சாமுவேல் வந்தாச்சு, எல்லாரையும் பார்த்தாச்சு, இன்னும் தாவீது ஒரு ஆள் தான் மிஸ்ஸிங், அவனை பார்க்காம நான் சாப்பிட மாட்டேன் என்று சாமுவேல் உட்கார்ந்து கொண்டிருக்க தாவீது அங்கிருந்து புறப்பட்டு வருகிறார். தாவீது வந்த உடனே, ஓ இவன் தான் தேவன் தெரிந்து கொண்ட மனுஷன் என்ற உடனே அவன் மேல தைல கொம்பை எடுத்து வார்த்து, தைலத்தை வார்த்து, கர்த்தர் உன்னை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார், ராஜாவின் அபிஷேகம் உண்மையில் இருக்கிறது என்று சாமுவேல் தேவனுடைய வார்த்தையை சொல்லி அபிஷேகத்தை அவன் மேல செய்துவிட்டு இப்ப சாமுவேல் போயிட்டார். சாமுவேல் அவர் வேலையை பார்க்க போயிட்டார், வந்தாரு, வேலை முடிஞ்சது போயிட்டார். தாவீது அவங்க அப்பா அவர் வேலையை பார்க்குறாரு. தாவீது கூட அவர் வேலையை பார்க்க திரும்ப எங்கே போயிட்டார்னா வனாந்திரத்துக்கு ஆடு மேய்க்க தான் போயிட்டார். ஆனால் அபிஷேகம் பண்ணினவர் அவருடைய வேலையை நிறைவேற்ற ஆரம்பிச்சிட்டார்.
நடந்த என்ன தெரியுங்களா? தாவீது யாருன்னு கேட்டா, தாவீதை குறித்து ஒரு ஐடென்டிட்டி இருக்கணும்னு கேட்டா யாருன்னு கேட்டா டக்குன்னு சொல்லிடுவீங்க. அதான் ஆண்டவர் திரும்ப திரும்ப சொல்றாரு, ஆடு மேய்க்கிறார். ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, ஆடுகளுக்கு பின்னால் போய் கொண்டிருந்த உன்னை அப்படின்றார். நான் வந்து ஜனத்திற்கு அதிபதியா மாத்தினேன். ஆண்டவர் சொல்லும் போதும் என்னதான் சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஆடுகளுக்கு பின்னால் போய் கொண்டிருந்த அப்படியே சொல்றாரு. அண்ணனுங்க சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் ஆடு எங்கப்பா யார்ட்டப்பா விட்டுட்டு வந்தா கோலியாத் மேட்டர்ல கேட்கறாங்க. அண்ணனுங்க கேட்கறாங்களா இல்லையா? அப்ப அந்த கொஞ்சம் அண்ணனுங்க பேசும்போது அந்த ஆடு, அப்பா பேசினா கூட ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடு மேய்த்து கொண்டு இருக்கிறான். எல்லாரும் எப்படிதான் பார்க்கறான், ஆடு மேய்க்கிறவன் அந்த பார்வை தான் இருந்துச்சு. ஆனா இவன் மேல அபிஷேகம் வந்துருச்சு. பாத்தீங்களா? அபிஷேகம் வந்த உடனே இவனுக்கு ஒரு இன்விடேஷன் வருது, ஒரு அழைப்பு. அந்த அழைப்புல கவர் மேல இந்த ஆடு மேய்க்கிற பையன் பேர் தான் போட்டிருக்குது. நேராக வரவும்னு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அடிச்சு வருது. எங்கிருந்து வந்திருக்கு என்று பார்த்தால் பைபிள் சொல்லுது பாருங்க, 1 சாமுவேல் 16:19. அப்பொழுது சவுல் ஈசாயினிடத்தில் ஆட்களை அனுப்பி ஆட்டு மந்தையில் இருக்கிற சவுல் அப்படிதான் பேசுறாரு. ஆட்டு மந்தையில் இருக்கிற உன் குமாரனாகிய தாவீதை என்னிடத்தில் அனுப்பு என்று சொல்ல சொன்னான். போதும். ஆட்டு மந்தையில் இருக்கிற உன் குமாரனாகிய தாவீதை என்னிடத்துல அனுப்பு. திரும்ப அப்படி எப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அவன் என்னிடத்திலேயே இருக்கட்டும்னு அப்புறம் பேச ஆரம்பிச்சிட்டான். அழைப்பு எங்கிருந்து வருது தெரியுமா? ஆடு மேய்க்கிற பையனுக்கும் அரண்மனையிலிருந்து கதவை திறந்த ஒரு அழைப்பை கொண்டு வர முடியும்னா நம்முடைய ஆண்டவரால மட்டும்தான் முடியும். ஹல்லேலூயா. அவன் நினைச்சே பார்க்காத விதத்துல அவன் மேல சொல்லப்பட்ட வார்த்தை அபிஷேகம் எல்லாம் கரெக்ட். ஆனா யோசிக்க முடியாத இடத்துல இருந்து கதவுகளை யோசிக்க முடியாத விதத்தில் தாம் அபிஷேகம் பண்ணினவனுக்காய் கட்ட திறக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில இன்றைக்கு இந்த ஆராதனையில பங்கு கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில தேவனுடைய அபிஷேகத்தை ருசி பார்க்கிற, அவருடைய அபிஷேகத்தை நீங்கள் அப்படியே உங்களுக்குள் இழுத்துக்கொள்கிற, அவருடைய அபிஷேகத்தின் மேல் வாஞ்சையா இருக்கிற அனுபவம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா, நீங்கள் எதிர்பார்க்கிற கதவுகளை தேவன் உங்களுக்கு திறப்பது மாத்திரமல்ல, நீங்கள் எதிர்பார்க்க முடியாத புதிய கதவுகளையும் உங்கள் வாழ்க்கையிலே தேவன் அபிஷேகத்து நிமித்தம் திறக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் எதிர்பார்க்கிற கதவு மாத்திரமல்ல, நீங்கள் எதிர்பாராத கதவு. சில விஷயங்களுக்கு முன்பாக இது திறந்துராதா என்று பலமுறை நீங்கள் முட்டி மோதி இருக்கலாம், பலரை கூட்டி கொண்டு வந்து போராடி இருக்கலாம். அது ஒரு வெண்கல கதவு போல் இருக்கலாம், அது ஒரு இருப்பு தாழ்பாலை போல் இருக்கலாம். எத்தனை முறை முயற்சித்து சுத்தி சுத்தி வந்தோம், ஆனால் தாண்ட முடியவில்லையே, உள்ள போகவில்லையே, கதவு திறக்கப்படவில்லையே, அடைக்கப்பட்டதாகவே இருக்குது என்று நீங்கள் பார்த்திருக்கலாம். நான் இன்றைக்கு சொல்ல விரும்புகிற காரியம், இதுவரைக்கும் டோர் க்ளோஸ்ட் என்ற மெசேஜ் உங்களுக்கு வந்திருக்கலாம். ஆனால் உங்கள் மேலுள்ள அபிஷேகத்து நிமித்தம் இந்த புதிய ஆண்டுல டோர் க்ளோஸ்ட் என்ற போர்டை கர்த்தர் மாத்திட்டு டோர்ஸ் ஆர் ஓபன் என்று சொல்லும்படிக்கு ஆண்டவர் உங்களுக்காக கதவுகளை திறந்து வைக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமா, எஸ், கம் ஆன் என்று உங்களை நோக்கி அழைக்கிற சத்தத்தை கர்த்தர் ஒரு புதிய எல்லையிலிருந்து உங்களுக்காய் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நீங்கள் எதிர்பார்த்த கதவு மாத்திரமல்ல, நீங்கள் எதிர்பாராத கதவுகளையும் உங்கள் வாழ்க்கையில் திறக்கும்படிக்குத்தான் அவருடைய அபிஷேகத்தை தேவன் உங்கள் வாழ்க்கையில கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, என் வாழ்க்கையில நீங்க கதவுகளை திறக்க உங்க அபிஷேக வாழ்க்கையில் இருந்திருக்காய், உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த அபிஷேகத்தை தயவிற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே என்று இந்த ஆராதனை நீங்கள் அறிக்கை செய்யுங்கள். நம்பர் 1, அபிஷேகம் உங்கள் வாழ்க்கையில புதிய கதவுகளை உங்களுக்கு திறக்கும். நான் திரும்ப திரும்ப சொல்ல விரும்புகிற காரியம், தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்காக வானத்து கதவையே அவரால் திறக்க முடியும்னா பூமியில எந்த இடத்துலையும் நமக்காய் கதவுகளை திறக்க கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். நம்பர் 2, அபிஷேகம் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்யும் என்று கேட்பீர்கள் என்றால், அபிஷேகம் நம்முடைய வாழ்க்கையில அல்லது அபிஷேகம் நம்மை கனம் பெற்றவர்களாக மாற்றும். Anointing will make you the honorable vessel of God. அபிஷேகம் உங்கள் வாழ்க்கையிலே உங்களை கனம் பெற்றவர்களாக மாற்றும். என்னாகமத்தின் புஸ்தகம் 27 அதிகாரம் 18 வசனத்தையும் 20 வசனத்தையும் வாசிக்க.
கர்த்தர் மோசேயை நோக்கி, ஆவியை பெற்றிருக்கிற புருஷனாகிய யோசுவா என்னும் நூனின் குமாரனை நீ தெரிந்து கொண்டு அவன் மேல் உன் கையை வைத்து இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் அவனுக்கு கீழ்ப்படியும்படிக்கு உன் கணத்தில் கொஞ்சம் அவனுக்கு கொடு. ஆண்டவர் இங்க யோசுவா என்ற வாலிபனை குறித்து பேசுகிறார். வாலிபன் தான் ஐடென்டிஃபை பண்ணிருக்கு பைபிள்ல. யோசுவா என்னும் வாலிபன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு நீங்காமல் இருந்தான். இந்த தேவ சமூகத்தோட ஒரு அட்டாச்மெண்ட் இருந்துட்டே இருந்தாலே உங்க வாழ்க்கையில் அனாயிண்டிங் ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும். ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு நீங்காமல் இருக்க ஒரு வாலிபனுக்குள்ள ஆவியை பெற்ற மனுஷன் ஆண்டவர் வந்து சாட்சி கொடுக்குற அளவுக்கு தேவ பிரசனம் வாழ்க்கையில் இருந்துச்சு. பட் இந்த யோசுவாவோட லைஃப் நீங்கள் கவனிச்சு பார்ப்பீங்கன்னா, அவங்க அப்பா ஒரு பெரிய ஆள் இல்லை, அவங்க அப்பா மோசே இல்லை, அவங்க அப்பா ஆரோன் இல்லை, அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் பெரிய மினிஸ்ட்ரியல் பேக்ரவுண்ட்லாம் இருந்த மாதிரி தெரியல. அவங்க அப்பா ஒரு சாதாரணமான மனுஷன் தான். ஆனால் ஆண்டவர் எல்லாருடைய பார்வையிலிருந்து ஆண்டவர் வித்தியாசப்பட்டவராக எப்பொழுதும் பார்க்கிறவராக இருக்கிறார். நீங்கள் கவனித்து பாருங்கள், இந்த நூனின் குமாரன் அவங்க அப்பா ஒரு சாதாரணமான ஆள். இவனை எடுத்துக்கொண்டா இவன் ஒரு வாலிப பையன், அப்படிதான். அப்போ இவன் வந்து ஒரு ஒரு யங் மேன், ஒரு வாலிப பையன். சண்டைலாம் கொஞ்சம் நல்லா பண்ணுவார், அது அவருக்கு இருக்க திறமை. அவன் இப்படிதான் அவருடைய விஷயங்கள் இருந்தது. இது இவனுடைய சொல்லுக்கு என்ன விஷயம் இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, இவன் சொல்லுக்கு பெரிய மதிப்பு இருந்ததா நான் பார்க்க முடியல. ஏன் பார்க்க முடியலன்னா, ஒரு நாள் மோசே வந்து வேவு பார்க்க கானான் தேசத்தை சுற்றி பார்க்க அனுப்புனார். போயிட்டு வந்த பொழுது இந்த வாலிபன் நல்லா தான் பேசினார், இந்த வாலிபன் உற்சாகமாக பேசினார். ஆனால் இவன் வார்த்தை செல்லுபடி ஆகலை. இவன் வார்த்தையை கேட்கறதுக்கு யாரும் ரெடியா இல்லை, யாரும் அக்செப்ட் பண்ணலை, அவ்வளோதான் அப்படி லெவல். ஆனால் ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, மோசே இங்க பாரு, உனக்கு முன்பாக ஒரு வாலிபன் இருக்கான், நீ கவலைப்படாத, அவனை கூப்பிடு, அவன் மேல் உன் கைகளை நீ வெய்யு, உன் மேல நான் கொடுத்துருக்க கணத்திலிருந்து கொஞ்சத்தை அவனுக்கு பகிர்ந்து கொடு, அவன் இந்த ஜனத்தை நடத்திடுவான். அல்லேலூயா. அபிஷேகத்தை பகிர்ந்து கொடு. மோசேக்கு ஆண்டவர் கொடுத்த கணத்துல இருந்து அப்படியே கொஞ்சம் யார் வாழ்க்கைக்குள்ள போகுதுன்னு கேட்டீங்கன்னா, யோசுவாவை ஒரு கனம் பெற்ற மனுஷனாக அபிஷேகம் மாற்றினது. அல்லேலூயா. அதுக்கு முன்பாக ஒரு சாதாரணமான மனுஷன், அவங்க அப்பா ஒரு சாதாரணமான ஆளு தான், ஒரு வாலிபன் தான், இவன் வார்த்தையை கேட்கறதுக்கு யாரும் முன் வரலதான். ஆனால் கனம் பெற்றதுக்கு அப்புறம், அந்த அபிஷேகத்தை பெற்றதுக்கு அப்புறம் இவன் கன்ஃபெஷனே மாறி போச்சு. எப்படி தெரியுமா சொல்றாங்க, யோசுவாவில் நீங்க வாசித்து பாருங்க, மோசையோடு இருந்தது போல கர்த்தர் உம்மோடு இருப்பாராக, நீர் சொல்லுகிறபடியெல்லாம் நாங்கள் செய்வோம், நீர் அனுப்புகிற எவ்விடத்திற்கும் நாங்கள் போவோம்னு ஜனங்கள் கீழ்ப்படி அளவுக்கு வந்துட்டாங்க. ஒரு கனம் பெற்ற தேவனுடைய மனுஷனாக இவனை மாற்றினார். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, அபிஷேகம் ஒரு மனுஷனை சும்மா விடாது, அவனை ஜனங்களுக்கு மத்தியிலே கனம் பெற்றவனாக மாற்றும். அல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையில தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்க அபிஷேகம் உங்களை யாராக மாற்றும் என்று கேட்பீர்கள் என்றால், உங்களை கனம் பெற்றவர்களாக அந்த அபிஷேகம் மாற்றும். யோசுவாவோட லைஃபை அப்படி கொஞ்சம் கவனித்து பார்த்தா, ரொம்ப கடினமான ஜனங்க தான் இந்த இஸ்ரவேல் ஜனங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, எப்போ பிரச்சனை பண்ணுவாங்கன்னு மோசேக்கே தெரியாது. திடீர்னு கல் எடுத்துக்குவான் கையில், இதுக்கு அடிக்கிறதுக்கு தான் அப்படின்ற, டக்குன்னு தண்ணி பிரச்சனை அப்படின்னா டக்குன்னு தண்ணி பிரச்சனை அதுவா இது ஆரம்பிச்சிடும். தண்ணிக்கு பிரச்சனை பண்ணுவான், சாப்பாட்டுக்கு பிரச்சனை பண்ணுவான். எந்த நேரத்தில் என்ன பண்ணுவான்னு அவனுக்கே தெரியாது. அது மாதிரி ஆள் வச்சுக்கோங்களேன், எந்த நேரத்தில் என்ன பண்ணுவான்னு அவனுக்கே தெரியாதுன்ற மாதிரி ஒரு குரூப் ஆஃப் பீப்புள். இப்போ இவங்களை வந்து மோசே வந்து எகிப்திலிருந்து நடத்தி கொண்டு வந்தார். பட் யோசுவா என்ன பண்ணணுமா, இந்த ப்ராக்டிக்கலாக சொல்கிறேனே, சாப்பாட்டுக்கு அடிச்சுக்கிறவனுக்கு சொத்தை எப்படி பிரிக்க முடியும்? யோசுவாவுக்கு என்ன பிரச்சனைனா, தேசத்தையே இவங்களுக்கு சொத்தா பகிர்ந்து கொடுக்கணுமா. இவன் சோறு தட்டிக்க சண்டை போட்டுக்கிறான், அடிச்சுக்கிறான், இவனுக்கு எப்படி சொத்தை பகிர்ந்து கொடுக்கறது? ரொம்ப கடினமான விஷயம்தான். ஆனால் நடந்து என்ன தெரியுங்களா, இங்கே தான் கர்த்தர் கனம் பண்ணணும்னு நினச்ச அந்த மனுஷன் மேலே அபிஷேகம் வந்த உடனே ஒரு தெய்வீக ஞானம் செயலாற்ற தொடங்கிருச்சு. அந்த முறுமுறுத்த குடும்பங்கள் தான், போராடி கொண்டிருந்த அந்த குடும்பத்துடைய பிள்ளைகள் தான். ஆனால் அத்தனை பேரையும் இவன் சொல்லும் போது என் வார்த்தைக்கு கீழ்ப்பிடிச்சாங்க. அத்தனை பேருக்கும் ஞானமா
தெய்வீக ஞானத்தினால் நிரம்பி அப்படியே அவைகளை பங்கிட்டு கொடுக்கும்படி தேவன் செய்தார். நான் சொல்லுவேன், ஆண்டவர் உங்களை கனப்படுத்தும்படிக்கு உங்களுடைய விஷயத்தில் கடினமாக இருக்கிறவையில கூட செய்து முடிக்கிறதுக்கு ஒரு விசேஷ ஞானத்தை தேவன் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஒரு இதை எப்படி செய்ய வேண்டும் என்ற அந்த தெய்வீக ஞானத்தை, தெய்வீக நடத்துதலை தேவன் உங்கள் வாழ்க்கையில கட்டளையிட வல்லவராக இருக்கிறார். அதான் யோசுவா நடந்துச்சு. அவன் வார்த்தையை எல்லாரும் கேட்கும்படி தேவன் வைத்தார். ஆண்டவர் யோசுவாவுக்கு சொன்ன வார்த்தை என்னன்னு கேட்பீங்கன்னா, இங்கே பார் யோசுவா, நான் மோசையோடு இருந்தது போல உன்னோடு கூட இருக்கிறேன் என்றார். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பது இல்லை அப்படின்றார். ஒரு கனம் பெற்ற தேவனுடைய மனுஷனாக யோசுவாவை மாற்றும் பொழுது, கனத்தை அபிஷேகத்தை வாங்கின கனம் அவனுக்குள்ள வரும் பொழுது ஆண்டவர் சொன்னார், அப்பா அந்த முறுமுறுப்புலாம் இருக்காதுப்பா, ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பது இல்லை அப்படின்றார். சில நேரங்களில் உங்கள் வாழ்க்கையில் அப்படி பிரச்சனைக்குரிய ஆட்கள், சில நேரத்தில் தேடி தேடி வந்து பிரச்சனை பண்ணுற ஆட்கள். நம்ம சும்மா போனால் கூட நான் சும்மா தானே போனன்ற மாதிரி இருக்கும், ஆனால் நம்மளை விட மாட்டாங்க, தேடிக்கிட்டு பிரச்சனை வரும். நீங்கள் சொல்லுவீங்களே, எனக்கு மாத்திரம் எங்கிருந்து தான் பிரச்சனை வருதுன்னு தெரியல பாஸ்டர், புதுசு புதுசா வருது. அப்படி புதுசு புதுசா தேடிக்கொண்டு சில பிரச்சனை வருதுன்னா நான் சொல்லுவேன், நீங்க செய்ய வேண்டியது அதுக்கு புதுசு புதுசா ஆளை கண்டுபிடிக்கிறது இல்லை, நீங்க தேவ சமூகத்தில் உட்கார்ந்து அபிஷேகத்தில் நிரம்புங்க. அந்த பிரச்சனைகளை தீர்க்கிற ஒரு தைரியமும் ஒரு விசேஷ கிருபையும் உங்களுக்குள்ள உண்டாக துவங்கும். அதான் யோசுவாவுக்கு ஆண்டவர் சொன்னார். அந்த அபிஷேகம் பெற்ற கனம் புரிந்த மனுஷனுக்கு தேவன் சொன்னார், இங்க ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பது இல்லை அப்படின்னார். இல்லைன்னார். பைபிள் இருக்கா? ஆமா. பாருங்க, ஆரம்பத்தில் தேடி தேடி பிரச்சனை பண்ணான் சவுல். யார் கேட்டானா? தாவீது கிட்ட. அவனை எப்படியாவது ஈட்டி எடுத்து சொருகிடணும்னு நினைச்சான். அப்போ அப்படிலாம் போராடிக்கிட்டு இருந்தான். ஒரு கட்டத்துக்கு மேல என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, தாவீதோடு கர்த்தர் இருக்கிறார் என்றும் தன்னோடு தேவன் இல்லை என்பதையும் அறிந்த சவுல் தாவீதை தன்னை விட்டு தூரப்படுத்தினான். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, அபிஷேகம் உங்களோடு மோத வேண்டான்ற உணர்வை சத்துருக்களுக்கு கொடுக்கும். சொல்லணும்னா, உங்க மேல தேவனுடைய அபிஷேகம் நல்லா ஆக்டிவேட் ஆகிட்டு இருந்துச்சுன்னா, உங்களோடு நேருக்கு நேர் பிரச்சனையை கொண்டு வரவங்க இவனோடு பிரச்சனை பண்ண வேண்டாம் என்று ஒதுங்கி கூட போகும்படி தேவன் செய்வார். அதுதான் அபிஷேகத்துடைய வல்லமை. யோசுவாவின் வாழ்க்கையில் இருந்த அபிஷேகம் ஒரு மாடிஃபைடு அனாயிண்டிங். மாடிஃபைடு அனாயிண்டிங் அவன் வாழ்க்கையில் ஒரு மோசைட்டிருந்து தான் அந்த அபிஷேகம், அந்த கனம் பகிர்ந்து கொடுக்கப்பட்டது. மோசே தான் கையை வைக்கிறார். ஆனால் மோசைட்டிருந்து கொஞ்சம் கனம் கொடுக்கப்பட்டாலும் இவன் ஊழியம் செய்ய போகிற நாட்களுக்கு ஏற்ற விதமாக இவன் என்ன மாதிரி சூழலை சந்திக்க போகிறாரோ யோசுவா, என்ன ஜனங்களுக்கு எதெல்லாம் பங்கிட்டு கொடுக்கணுமோ, என்னமோலாம் நிறைவேற்றணுமோ, அதற்கு ஏற்ற மாதிரி இந்த அபிஷேகம் அவனுக்குள் செயல்பட்டுச்சு. தட் இஸ் கால்ட் மாடிஃபைட் அனாயிண்டிங். மோசையோட ஊழியத்தையும் யோசுவா ஊழியத்தையும் கொஞ்சம் கூர்மையாக மேலோட்டமாக பார்க்கும்போது ஒரே மாதிரி ஊழியமாக தெரிஞ்சாலும் கூர்மையாக கவனிச்சு பார்த்தீங்கன்னா, வெளியே கொண்டு வர வரைக்கும் மோசையோட வேலை, அடுத்தது வாக்குத்தத்த எல்லைக்கு உள்ளே கொண்டு போகிறது மாத்திரம் இல்லை, அதை அவனுக்கு ஏற்ற சுதந்திரமாக பங்கிட்டு கொடுக்க வேண்டியது அத்தனை யாருடைய வேலைன்னா யோசுவாவுடைய வேலை. அப்போ இதற்கு ஏற்ற ஒரு தெய்வீக விதமான ஒரு விசேஷ அபிஷேகம் தேவை. அப்போ என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்திற்கும் சூழ்நிலைக்கும் ஜனங்களுக்கும் ஏற்ப அவனுடைய அபிஷேகம் அவனுக்குள் மாற்றங்களை கண்டு செயலாற்றுகிற அபிஷேகமாக இருந்தது. நான் சொல்லுவேன், ஆண்டுடைய அபிஷேகம் உங்களுக்குள் இருக்கும்னா நீங்கள் சந்திக்கிற பிரச்சனைக்கு ஏற்ப அந்த அபிஷேகம் உங்களுக்குள்ளே மாற்றத்தை உண்டாக்கி கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா. ஞானத்தை கொடுக்கும், நடத்தலை கொடுக்கும், சில நேரத்தில் அதிகாரங்களை நமக்கு கொடுக்கும். இங்கிலீஷ் பைபிள் இப்படி சொல்லுது, கிவ் சம் அத்தாரிட்டி டு ஹிம் அப்படி சொல்லுது இங்கிலீஷ் பைபிளில். ஞானத்தைன்னு சொல்லும் பொழுது இங்கிலீஷ் பைபிளில் அதிகாரத்தை கொடு அப்படின்றது. அப்போது ஒரு டீம் ஒர்க்கை நடத்தணும்னு சொன்னால் எல்லாரும் கோஆப்ரேட் பண்ணாமல் நடத்த முடியாது. நம்ம ஒருத்தர் மாத்திரம் பிடிச்சதும் நடக்காது. பல இடங்களில் பார்க்குறோம், கீழே உள்ளவங்க அதுக்கு கீழ்ப்படியலைன்னா விஷயம் நடக்காது. பட் யோசுவாவின் காலத்தில் எல்லாரும் அவனுக்கு கீழ்ப்படிந்தாங்க. நீர் எங்களை அனுப்புகிற எவ்விடத்திற்கும் நாங்கள் போவோம், இது சொல்லுற எதையும் நாங்கள் செய்வோம். அப்போது அவனுடைய வார்த்தைக்கு ஒரு கனம், ஒரு மரியாதை இருக்கும்படி அதிகாரத்தை அவன் வாழ்க்கையில் தேவன் கொடுத்தான். அல்லேலூயா. இதெல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து உங்களை யாராக மாற்றுவாரா நான் நம்புகிறேன்.
அந்த அபிஷேகத்து நிமித்தம் உங்களை கனவான்களாக கர்த்தர் மாற்ற வல்லவராக இருந்தார். நம்பர் 1 சொன்னேன், அபிஷேகம் புதிய கதவுகளை திறக்கும். நம்பர் 2, அபிஷேகம் உங்களை கனம் பெற்றவர்களாக மாற்றும். நம்பர் 3, அபிஷேகம் உங்களை எழும்ப செய்யும். 2 ராஜாக்கள் 9ஆம் அதிகாரம் 2, 3 ஆகிய வசனங்களை நாம் வாசிக்க கேட்போம். நீ அங்கே சேர்ந்தபோது நிம்சியின் மகனான யோசபாத்தின் குமாரன் யெகூ எங்கே இருக்கிறான் என்று பார்த்து அங்கே உட்பிரவேசித்து அவனை தன் சகோதரரின் நடுவிலிருந்து எழுந்திருக்க பண்ணி அவனை உள்ளான ஒரு அறையிலே அழைத்து கொண்டு போய் தைல குப்பியை எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து, உன்னை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி கதவை திறந்து தாமதியாமல் ஓடிப்போ என்றான். போதும். இந்த வார்த்தையை நீங்க கவனிச்சீங்களா? யெகூ என்ற மனுஷனுக்கு ஒரு மெசேஜ், அந்த மெசேஜோடு கூட அனாயிண்டிங் வருது. எலிசா தன்னோட ரெப்ரசன்டேட்டிவாக ஒரு தீர்க்கதரிசி அனுப்புகிறார். இந்த தைல குப்பின் எடுத்துக்கொண்டு போ. யெகூ என்ற மனுஷன் இருப்பான், அவன் ஒரு அதிபதி, அவனை நீ கூப்பிடு, உனக்கு ஒரு செய்தி இருக்குன்னு சொல்லி அவனை கூப்பிடு. அவன் சகோதரர்களுக்கு மத்தியில் இருப்பான், நண்பர்களுக்கு மத்தியில், தன்னோடு பணிபுரிகள் மத்தியில் அவன் இருப்பான். அவனை சகோதரர் மத்தியிலிருந்து எழும்பி வர செய்து உனக்கு ஒரு செய்தின்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போய் அபிஷேக தைலத்தை, அந்த தைல குப்பி எடுத்து அவன் மேல் ஊற்றி, உன்னை கர்த்தர் ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார் என்று சொல் என்றான். கவனிங்க, இந்த செய்தி என்ன பண்ணுச்சுன்னு கேட்பீங்கன்னா, அந்த அபிஷேகம் அவன் வாழ்க்கையில் செயலாற்றும்படிக்கு இதே போல அந்த தீர்க்கதரிசி ஓடி வருகிறான். சொன்னது என்ன தெரியுமா? உனக்கு ஒரு செய்தி இருக்குன்னு உடனே சகோதரர் மத்தியில் இருந்து அவன் எழும்பி வந்தான். நான் சொல்லுவேன், 3வது அபிஷேகம் நீங்கள் இருக்கிற இடத்திலிருந்து உங்களை எழும்ப செய்யும். ஹல்லேலூயா. It will rise you up. Anointing will rise you up. உங்களை மேலே எழும்ப செய்கிற வல்லமை உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அபிஷேகத்திற்கு இருக்கிறது. சகோதரர்களுக்கு மத்தியில், வேலையாட்களுக்கு மத்தியில், தன்னுடைய ஆட்களோடு கூட அவன் அமர்ந்திருக்கிறான், அவங்களோடு கூட ஒருவனாக அவன் இருக்கிறான். ஆனால் அபிஷேகம் செய்தி அவன் வாழ்க்கையில் வரும் பொழுது அவன் வாழ்க்கை எப்படி மாத்துதுன்னு கேட்பீங்கன்னா, அவனை சகோதரர்களுக்கு மத்தியில் இருந்து அது எழும்ப பண்ணுகிறது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில ஒரு இடத்தில் இருக்கலாம், இதுதான் என்னுடைய வட்டம் என்று இருக்கலாம், இதுதான் என்னுடைய இடம் என்று இருக்கலாம், இதுதான் என்னுடைய லெவல் என்று இருக்கலாம், இதுதான் என்னுடைய டெரிட்டரி என்று இருக்கலாம், இதுதான் எனக்கு கொடுக்கப்படுது என்று நீங்கள் இருக்கலாம். பட் இன்றைக்கு இந்த புதிய ஆண்டுல, இந்த ஆராதனையில ஆண்டவர் உங்களை நோக்கி சொல்ல ஒரு வார்த்தை இருக்கிறது. என்ன தெரியுமா? நீங்கள் நினைக்கிறதல்ல, உங்களுக்காக ஒரு விசேஷ அபிஷேகத்தை தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அந்த அபிஷேகம் உங்களை என்ன செய்யும் என்றால், நீங்கள் இருக்கிற அந்த இடத்திலிருந்து, நீங்கள் வரைந்து கொண்ட அந்த வட்டத்திலிருந்து, நீங்கள் நினைக்கிற அந்த குறுகிய பார்வையில் இருந்து தேவன் உங்களுக்கு தர விரும்புகிற அபிஷேகம் அதை தாண்டி கொண்டு உங்களை எழும்ப செய்கிற அபிஷேகமாக இருக்கிறது. யெகூ, நீ எழும்பு வா, உனக்கான ஒரு வார்த்தை இருக்கிறது. அவன் வந்த உடனே உள்ள அறையில் வைத்து அவன் தேவனுடைய வார்த்தையை சொல்லி அபிஷேக தைலத்தை அவன் மேல் வார்த்துட்டு போயிட்டான். இவன் வெளியே வந்தா அவனோடு கூட இருந்தவங்களாம் கேட்குறாங்க, ஆமா எப்படி தெரியுமா கேட்டானுங்க அவனுங்க, அந்த பைத்தியக்காரன் என்ன சொன்னான் அப்படின்னு கேட்குறாங்க. கொஞ்சம் பேர் தேவனுடைய வார்த்தையை அப்படிதான் நினைக்கிறாங்க, தங்கள் வாழ்க்கையில் அதை விசுவாசமாக ஏற்றுக்கொள்றதில்லை. சரி போகட்டும், அந்த பைத்தியக்காரன் என்ன சொன்னான், ஏதாவது இவனுக்கு பேசிக்கிட்டு தான் இருப்பானுங்க அப்படின்ற மாதிரியே கேட்டான். அப்போ யெகூ அவனுக்கு இந்த வார்த்தையை வேல்யூ பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு, அவன் சொன்னது உங்களுக்கு தெரியும் விடுங்க அப்படின்ட்டார். இப்போ இவனுக்கு இப்போதான் பொறுக்கல, இல்லை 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 நீ பொய் சொல்ற, ஏதோ அவன்கிட்ட சொல்லியிருக்கான் அப்படின்னு உடனே, கர்த்தர் என்னை ராஜாவாக அபிஷேகம் பண்ணியிருக்கிறார் என்று அவன் எனக்கு சொன்னான் என்ற உடனே வஸ்திரங்களை விரித்து யெகூவை அன்றைக்கு ராஜாவாக்கி விட்டார்கள். ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, நான் சொல்லுவேன், அபிஷேகம் வந்துச்சுன்னா உங்களுடைய குடும்பத்திலிருந்து, உங்களுடைய கூட்டத்திலிருந்து, உங்களுடைய வட்டத்திலிருந்து, உங்களுடைய இடத்துல இருந்து கர்த்தர் உங்களை யூனிக்காக, உங்களை தனிப்பட்ட ஒரு மனுஷனாக தேவன் உங்களை எழும்ப செய்ய வல்லவராக இருக்கிறார். அந்த அபிஷேகம் உங்களை விசேஷித்தவர்களாக மாற்றியே தீரும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீங்க? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எல்லாரோடு இணைந்திருப்பது நல்லது, இணைய வேண்டும். எப்படி இணைவது அவசியமோ அதே போல
உங்கள் வாழ்க்கையிலே அபிஷேகத்தை நீங்கள் உடையவர்களாக இருப்பீங்கன்னா, இணைவது ஒரு பக்கம், அதே வேளையிலே தனித்தன்மையோட ஜொலிப்பது மறுபக்கம் என்று 2 வித்தியாசமான அனுபவங்களையும் உங்கள் வாழ்க்கையில தேவன் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். உங்களால் இணைந்தும் செயல்பட முடியும். இணைவதனால உங்கள் அபிஷேகம் டைல்யூட் ஆகாது. அதுக்கு பதிலாக தேவன் கொடுத்த அபிஷேகம் ஸ்ட்ராங்கா கான்ஸ்டன்டா நிற்கும். அதுதான் ஆண்டவர் நம்ம கொடுக்குற அபிஷேகம். ஹல்லேலூயா. மெசேஜ் வந்துச்சு, அவனுக்கு மெசேஜோடு கூட சேர்ந்து அனாயிண்டிங்கும் வந்துச்சு. நான் சொல்லுவேன், இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஒரு செய்தியாய் மாத்திரமல்ல, செய்தியோடு கூட நீங்கள் இருக்கிற இடத்திலிருந்து உங்களை எழும்ப பண்ணும்படிக்கு அபிஷேகத்தை உங்கள் வாழ்க்கையிலே தேவன் இறங்க பண்ண வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அனுபவம் யெகோவுக்குள்ள இருந்தது. ஆகவே சொல்லுவேன், கர்த்தர் அவர் கொடுக்கிற அபிஷேகத்தை நிமித்தம் உங்களை எழும்ப பண்ணுகிறவர். 4வது, அபிஷேகம் ஒரு மனுஷனை எப்படி மாற்றும்? 1 சாமுவேல் 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தையும் 6வது வசனத்தையும் வாசிக்கிறேன். அப்பொழுது சாமுவேல் தைலக்குப்பியை எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து அவனை முத்தம் செய்து, கர்த்தர் உன்னை தம்முடைய சுதந்திரத்தின் மேல் தலைவனாக அபிஷேகம் பண்ணினார் அல்லவா? அப்பொழுது கர்த்தருடைய ஆவி உன்மேல் இறங்குவார், நீ அவர்களோட கூட தீர்க்க தரிசனம் சொல்லி வேறு மனுஷனாவாய். கவனிங்கள். நம்பர் 4, அபிஷேகம் உங்களை வேறு மனுஷனாகவே மாற்றும். திரும்ப சொல்றேன், அபிஷேகம் உங்களை வேறு மனுஷனாகவே மாற்றும். இதான் சவுலுடைய வாழ்க்கையில நடந்துச்சு. தரித்து நில், தேவனுடைய வார்த்தை நான் உனக்கு உரைக்கிறேன் என்று சொன்ன சாமுவேல் தைல குப்பி எடுத்து அதை சவுலின் மேல் வார்த்து, கர்த்தர் உன்னை அபிஷேகம் பண்ணுகிறார் என்று சொன்னான். சொன்ன உடனே அவனுக்கு தேவனுடைய வார்த்தை உரைக்கப்படுகிறது. உன்னை தேடி ஜனங்கள் வருவார்கள், உனக்கு காணிக்கையை கொண்டு வருவார்கள், அவள் நீ வாங்கிக்கொள். இதெல்லாம் கர்த்தர் உன் மேல வச்சிருக்க அபிஷேகத்திற்கு அடையாளம். சீக்கிரமாக தேவன் வாழ்க்கையில் சொன்ன வார்த்தை நிறைவேறும் என்று சொல்லி அனுப்புகிறார். உன்னை தேடி காணிக்கையில் வருவது மாத்திரமல்ல, அதெல்லாம் வாங்கி கொண்டே நீ வருவ, அந்த அடையாளத்தை பார்ப்ப. அதே நேரத்தில் உனக்கு முன்பாக ஒரு கூட்டம் போகும். அவர்கள் தான் தீர்க்கதரிசியின் புத்திரன் கூட்டம். அவர்கள் எல்லாரும் தேவ ஆவியினால் நிரம்பும் பொழுது உன்மேலும் ஆவி வரும். அந்த ஆவி வந்த உடனே நீ யாரா மாறுவனா? தேவன் ஆயத்தம் பண்ணி வச்சுக்க பெரிய திட்டத்திற்குரிய வேறே மனுஷனாக மாறுவாய். இந்த காரியங்கள் எல்லாம் நடக்கும் பொழுது நீ எப்படி நடக்க வேண்டும் என்பதில் கவனமாயிரு. இதுதான் சவுலுக்கு முன்பாக சொல்லப்பட்ட தேவனுடைய வார்த்தை. தேவனுடைய பிள்ளைகளே, அபிஷேகம் நம்முடைய வாழ்க்கையிலே செயலாற்றும் என்றால், அபிஷேகத்தில் நிரம்புகிற ஒரு தேவனுடைய பிள்ளையை நாம் இருப்போம் என்றால், ஆவியானவர் நமக்கு இடம் கொடுக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளையா இருப்போம்னா, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் எதையெல்லாம் மாற்ற வேண்டுமோ அதையெல்லாம் மாற்றி அமைக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. சில நேரத்தில் நம்முடைய இருதயத்தை மாற்ற வேண்டியதா இருக்கும், நம்முடைய மைண்ட் செட்டை மாற்ற வேண்டியதா இருக்கும், நம்முடைய ஹார்ட்டை மாற்ற வேண்டியதா இருக்கும். வசனம் சொல்லுகிறது, அவன் வேற இருதயம் உள்ளவன் ஆனான்னு போட்டிருக்கு, அவன் வேற மனுஷனானான்னு போட்டிருக்கு. டைரக்டா சொல்லணும்னா, உங்க வாழ்க்கையில அவருக்காக நீங்க பிரகாசிக்கிறதுக்கு எதை உங்க வாழ்க்கையில மாற்றணுமோ, எதையெல்லாம் உங்க வாழ்க்கையில மாற்றணுமோ அதையெல்லாம் மாற்றி அமைக்க அபிஷேகம் உங்க வாழ்க்கையில கிரியை செய்யறதாக இருக்கும். ஹல்லேலூயா. இதுதான் சவுலுக்குள்ள கிரியை செய்தது. அடையாளங்கள் அவனுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. நம்முடைய ஆண்டவர் இருக்கிறாரே, ஒரு தேவனுடைய மனுஷனை அபிஷேகிக்கும் பொழுது அவன் வாழ்க்கைக்கான அடையாளங்களை அவர் கொடுக்கிற தேவன். ஒரு ஸ்பெஷல் மெசேஜை கொடுக்கும் பொழுது அதற்கான அடையாளத்தை தேவன் கொடுக்கிற தேவன். கவனியுங்கள், ஆண்டவர் சொன்னார், நம்முடைய தூதனை அனுப்பி மேய்ப்பர்களுக்கு சொல்லும் பொழுது, ஆண்டவர் இயேசு பிறந்திருக்கிறார், இரட்சகர் பிறந்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, பிள்ளையை துணிகளிலே சுற்றி முன்னணையிலே கிடத்தி இருப்பதை காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம் என்று. ஏன்னா அந்த அடையாளத்தை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்க வேற பக்கம் போயிருவீங்க. அந்த அடையாளம் எதுக்குன்னா, கர்த்தருடைய டைம் வந்துருச்சு, நம்ம எதிர்பார்த்த நேரம் நெருங்கிட்டு இருக்குது, நம்ம எதிர்பார்த்த இடத்துக்கு நம்ம வந்துட்டோம், இன்னும் கொஞ்சத்துல அதை பார்க்க போறோம், உள்ள நுழைய வேண்டியதான் அப்படின்னு உங்களுக்கு சிக்னல் கொடுக்கிறதா என்னன்னு கேட்பீங்கன்னா அடையாளமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. பல தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் அடையாளத்தை பைபிள்ல கொடுத்திருக்கிறாரு. இல்ல கவனித்து பாருங்க, ஆதாம் ஏவாளுக்கு தோல் வஸ்திரத்தை அடையாளமாக தேவன் கொடுத்தார். தாவீதிற்கு அவன் சந்ததியில் ஒரு விளக்கை உடன்படிக்கைக்கு அடையாளமாக தேவன் கொடுத்தார். இயேசு கிறிஸ்து முன்னணியில் கிடத்த போட்டிருப்பதை அடையாளமாக மேய்ப்பர்களுக்கு கொடுத்தார்.
அபிஷேகம் பண்ணப்பட்ட பொழுது சவுலுக்கு இதெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும் அடையாளம் என்று சொல்லப்பட்டது. கிதியோன் கூட ஒரு பெரிய யுத்தத்தை சந்திக்கிறதுக்கு முன்பாக, ஆண்டவரே ஒரு மனுஷனை முறியடிக்கிற போல முறியடிப்பேன்னு சொன்னீரே, எனக்கு ஒரு அடையாளம் வேண்டும் என்ற அடையாளத்தை கேட்ட பொழுது வசனம் சொல்லுகிறது, தோளின் மேல் மாத்திரம் பனி பெய்கிறது, மற்ற எல்லா இடங்களும் வறண்டு இருக்கிறது. உடனே கிதியோன் அந்த தோலை பிழிந்து பனித்துளிகளே வார்த்து கொண்டு கிண்ணத்தில் வார்த்து கொண்டு போனான். அடையாளம் ஏன் கொடுக்கப்படுகிறது என்றால், அந்த அடையாளத்தை பார்க்கும் பொழுது ஒரு தேவனுடைய பிள்ளை சொல்ல வேண்டும், என் வாழ்க்கைக்காக கர்த்தர் சொன்னது சீக்கிரம் நடக்க போகிறது, அது நிறைவேற போகிறது, அதை நான் காண்பேன் என்ற உறுதி ஒரு தேவனுடைய பிள்ளைக்குள்ள இருக்க வேண்டும். நடப்பது என்ற பல நேரங்களில் அடையாளங்களை புரிந்து கொள்ளாத தேவனுடைய பிள்ளைகளாக பலர் இருக்கிறாங்க. ஆண்டவர் அவர்களுக்கு சொன்னார், ஆண்டவர் அவருடைய அபிஷேகத்தை கொடுக்கிறார், அதற்கு பின்பு அடையாளங்களை தேவன் காண்பிக்கிறார், அடையாளங்களை செய்து காண்பிக்கிறார். ஆனால் இவர்களோ அந்த அடையாளத்தை உணராம ஆயத்தம் இல்லாம மிஸ் பண்ணிடுறாங்க. once you miss the sign of God, then you may lose your blessing. நீங்கள் அந்த தேவனுடைய அடையாளங்களை தவற விடுவீங்கன்னா நீங்க தாண்டி போயிருவீங்க. அது கரெக்டா வரும்போது உங்களால கேட்ச் பண்ண முடியாது. அது வரும்பொழுது ஒரு ஆயத்தம் இல்லாத நிலையில் நீங்க இருப்பீங்க, நீங்க பெற்றுக்கொள்ள முடியாம போவீங்க. இதான் ஆண்டவர் எருசலேமை பார்த்து புலம்பினார், நான் உன்னை சேர்த்துக்கொள்ள ஆவலா இருந்தேன், நீயோ மனதில்லாம இருக்கிற, உன்னை சந்திக்கிற காலத்தை நீ அறியாம போகிறனால ரொம்ப கஷ்டம் ஆண்டவர் சொன்னார். ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவருக்கும் காலத்தை வைத்திருக்கிறார், அந்த காலத்துக்கு முன்பாக அடையாளங்களை தேவன் கொடுக்கிறார். அப்படிதான் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை ஒரு அடையாளமாய் கொடுத்தார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி குமாரனை பெறுவோம், அவளுக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக என்று அடையாளத்தை, இயேசுவினுடைய பிறப்பை அடையாளமாய் கொடுத்தார். ஜனங்கள் உணர தவறிவிட்டார்கள். There are many few people that who able to understand the signs of God on their life. சில மக்கள் இருக்காங்க, தேவன் தங்களுக்கு காட்டுற அடையாளத்தை சரியா புரிந்து கொள்வாங்க. At the same time, on the other side, there are some more people that who miss the signs of God on their life. ஒரு கூட்டம் இருக்கிறது, அவர்கள் தேவன் அடையாளத்தை காட்டினாலும் புரிந்து கொள்ளாதவர்களாக இருப்பார்கள். நான் சொல்லுவேன், தேவனுடைய பிள்ளைகளே, அடையாளத்தை பார்த்ததுக்கு அப்புறமும் இன்னும் நீங்க ஆயத்தம் இல்லாம, நீங்க அதற்காக காத்திராமல், அதன் மேல் வாஞ்சியாயிராம இருந்தீங்கன்னா நீங்க மிஸ் பண்ணிடுவீங்க. மிஸ் பண்றதுக்காக அல்ல, உங்க வாழ்க்கையில் அவர் சொன்ன வார்த்தைகளை நிறைவேற்றி உங்களை வேற மனுஷனாக மாற்றும்படிக்குதான் கர்த்தர் அடையாளங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவரே, எனக்கு சொன்னதை நான் மிஸ் பண்ண போறதில்ல, என் குடும்பத்திற்கு சொன்னதை நான் மிஸ் பண்ண போறதில்ல, நான் அதை தவற விடவே கூடாது. ஆண்டவரே, உங்க சமூகத்தில் உங்களுடைய அடையாளங்களுக்காக நான் காத்திருக்கும்படி விரும்புறேன். ஒவ்வொன்றை பார்க்கும் பொழுதும் இன்னும் உங்க சமூகத்தில் அதிக பக்தி விருத்தியோடு நான் ஆயத்தமாகும்படி விரும்புறேன் ஆண்டவரே என்ற எதிர்பார்ப்போடு நீங்க இருப்பீங்கன்னா நிச்சயம் ஆண்டவர் நிறைவேற்றி ஏற்றிடுவார். ஹல்லேலூயா. உடனே ஆவி அவன் மேல் இறங்குச்சு, அவன் வேறே மனுஷனாகவே மாறினான். இதுக்கு முன்பு தொலைக்கிறவன், இதுக்கு முன்பாக தேடுகிறவன், இதுக்கு முன்பாக என்கிட்ட ஒன்றும் இல்லையே, காசு கூட இல்லையே என்று சொல்லுகிறவன், இதற்கு முன்பாக அலைந்து திரிகிறவன், இதற்கு முன்பாக பயப்படுகிறவன், இதற்கு முன்பாக கோழையாயிருந்தவன். ஆனால் அபிஷேகம் வந்த உடனே அவன் லைஃப் வேற இருதயம் உள்ளவனாக, வேற மனுஷனாகவே அவனை மாற்றினது. ஹல்லேலூயா. சீஷர் லைஃப் எடுத்தாலும் அப்படிதான், அவங்க வாழ்க்கையிலும் பயந்து ஒளிந்து கொண்டு அவரை மறுதளித்து இப்படி போற ஒரு தான் இருந்தாங்க. என்றைக்கு அபிஷேகம் வந்துச்சோ அன்றைக்கு சூழ்நிலை சந்திக்கிற தைரியமா எழுப்பி நிற்கிற ஒரு பலன் வந்துச்சு. பலன் வந்ததுக்கு அப்புறம் ஜெயம் அவர்களுடையதாக மாறிச்சு. இன்றைக்கு இந்த ஆராதனையில ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அபிஷேகத்தை கொடுத்ததுக்கு காரணம் அநேகருடைய வாழ்க்கையில இம்பாக்டை உண்டாக்கும்படி உங்கள் வாழ்க்கையில உங்களை வேறே மனிதர்களாகவே என்ன சொல்லணும், எதையெல்லாம் மாற்றணுமோ அதையெல்லாம் மாற்ற அவருடைய அபிஷேகம் உங்களுக்குள்ளே கிரியை செய்யும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நல்லா கை உயர்த்தி சத்தமாய் ஒரு முறை வரலையா சொல்லுங்களேன். ஐந்தாவது 1 தீமோத்தேயு 4:14 மூப்பராகிய சங்கத்தார் உன்மேல் கைகளை வைத்தபோது அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு சொல்லுகிறார். ஏற்கனவே பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்ற ஒரு சகோதரன் தான் தீமோத்தேயு. ஆனா ஒரு ஆர்டினேஷன் இவருக்கு நடக்குது தீமோத்தேயுக்கு. மூப்பர்கள், அதாவது மூப்பர்கள் என்று சொல்லும்போது தேவனுடைய ஊழியர்கள், அவன் பேரில் கைகளை வைத்து அவனை மேல் உள்ள அபிஷேகத்தை அங்கீகரித்து அவனை ஏற்படுத்துகிறார்கள். அப்போ மூப்பராகிய சங்கத்தார் உன்மேல் கைகளை வைத்த பொழுது தீர்க்க தரிசனத்தினால் உனக்கு அளிக்கப்பட்ட வரத்தை பற்றி அசதியாயிராதே. தீர்க்க தரிசனத்தினால் உனக்கு அருளப்பட்ட வரத்தை குறித்து அசதியாயிராதே. 5வது நீங்க கவனிச்சீங்கன்னா
ஒரு தீமோத்தேயு ஊழியத்துக்காக ஏற்படுத்தப்படுகிறார். அப்போ அழைப்பை தேவன் கொடுத்திருக்கிறார். இப்போ நடக்கிறது என்னன்னா, ஏற்கனவே பரிசுத்தாவின் அபிஷேகம் அவனுக்குள் இருக்கிறது. இப்போ இந்த ஊழியர் அவன் மேல் கைகளை வைத்த உடனே அவன் மேலுள்ள அழைப்பிற்கு என்ன வரம் அவனுக்கு தேவையோ அந்த வரம் அவருக்குள் செயல்பட துவங்கிவிட்டது. அல்லேலூயா. அது அவங்களுக்குள்ள தான் இருக்குது, ஆனால் செயல்படாமல் அல்லது வெளியே வராமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ பவுல் சொல்கிறாரு, கை வைத்த பொழுது உனக்கு உண்டான வரத்தை நீ விட்டாத, ஜாக்கிரதையா உறுதியாயிரு. தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியானவர் தான் வரங்களின் ஓனர். பரிசுத்த ஆவியானவர் தான் அத்தனை வரங்களுக்கு சொந்தக்காரர். அவர் வந்து விட்டால், அவர் நம்மை அபிஷேகித்து விட்டால், நான் நம்புகிறேன் நம்முடைய வாழ்க்கையில் 9 வரங்களும் நம்முடைய விசுவாசத்தின் அடிப்படையில் செயல்பட முடியும். 9 வரங்களும் செயல்பட முடியும். ஆனால் 9 வரங்கள் எனக்கு இல்லை அப்படின்னு ஒருவேளை நீங்கள் சொன்னாலும், ஒன்றை நான் இன்றைக்கு உங்களுக்கு முக்கியப்படுத்த விரும்புகிறேன். எனக்கு ஒரு வரமும் இல்லைன்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. ஆவியானவர் உங்கள் வாழ்க்கையில் இறங்கி வந்துட்டா, உங்களை எந்த நோக்கத்திற்காக அழைத்திருக்கிறாரோ அந்த நோக்கத்திற்கு என்ன வரம் தேவையோ நிச்சயம் அந்த வரம் உங்களுக்குள் செயல்படும். சில நேரத்தில் அதை நம்ம யூட்டிலைஸ் பண்ணாமல் இருந்திருப்போம், அதை நம்ம ரிலீஸ் பண்ணாமல் இருந்திருப்போம். அது நமக்குள்ளே இருக்கும், ஆனால் யூஸ் பண்ணாமல் விட்டு அது அப்படியே ஒதுங்கி ஓரமாக போய் இருக்கும். அல்லது நமக்கான வரமாக தான் இருக்கும், ஆனால் அதை யூஸ் பண்ணுற அளவுக்கு நமக்குள்ளே எழும்பி வர்றதுக்கு நம்ம இடம் கொடுக்காமல் இருந்திருப்போம். ஆனால் ஊழியக்காரர்கள் கை வைத்த உடனே உங்கள் வாழ்க்கையில் எந்த நோக்கத்திற்காக தேவன் தேர்ந்தெடுத்தாரோ அந்த நோக்கத்திற்கு என்ன வரம் அவசியமோ அந்த வரம் உங்களுக்குள்ள இருந்து அப்படியே எழும்பி செயலாற்றுவதை நீங்கள் பார்ப்பீங்க. அல்லேலூயா. நான் சொல்லுறேன், இன்றைக்கு இந்த அருமையான காலவேளையில் உங்கள் வாழ்க்கைக்கு, உங்களுடைய தொழிலுக்கு, உங்களுடைய வேலைக்கு, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு, உங்களை கொடுத்த தேவனுடைய நோக்கத்திற்கு எந்த வரம் உங்களுக்கு தேவையோ அந்த வரத்தை உங்களுக்குள்ள செயலாற்ற ஆண்டவர் இன்றைக்கு விருப்பமுடையவராக இருக்கிறார். அல்லேலூயா. நல்லா இல்லையா சொல்லுங்க பார்க்கலாமா? அப்போ உங்களுக்கு தேவையான வரத்தை அந்த அபிஷேகம் உங்களுக்குள் கொண்டு வரும். அபிஷேகம் உங்களை வரமுடையவர்களாக மாற்றும். ஏதோ சிலருக்கு நோட்டீஸ் போடும் பொழுது வரம் பெற்ற தேவ ஊழியர் என்று அவர்களுக்கு மட்டும்தான் போட முடியும் நினைக்காதீங்க. உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் பிராக்கெட் போடலாம். என்னன்னா, வரம் பெற்ற தேவ மனிதன். அல்லேலூயா. ஆண்டவர் அப்படி தான் உங்களை பார்க்குறாரு. நீங்கள் நோட்டீஸ் மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் உங்களை பார்க்குறாரு. யாரா பார்க்குறாருன்னா, நான் என் வரத்தை இவர்களுக்குள்ளே வைத்திருக்கிறேன். அந்த அபிஷேகத்தை பெற்ற தேவனுடைய மனுஷனுக்குள்ள அனாயிண்டிங், அந்த அபிஷேகத்தை நம்ம கிஃப்ட்ஸ் ஆப்ரேட் ஆகும். உங்களுடைய அழைப்பிற்கு என்ன வரம் தேவையோ அந்த வரத்தேவன் கொடுக்கிறார். கதவுகளை திறக்கிறார். கனமுடையவனாய் நம்மை மாற்றுகிறார். நம்மை எழும்ப செய்கிறார். வேற மனுஷனாக மாற்றுகிறார். வரத்தோடு செயல்படுகிற அனுபவத்தை தேவன் நமக்கு கொடுக்கிறார். இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னா, அபிஷேகத்தினாலே நமக்கு நடக்கிறது. ஹல்லேலூயா. நான் சொல்லுவேன், அபிஷேகத்தினால இவர்கள் நடக்கும் பொழுது ஒரு தேவனுடைய பிள்ளை அதிக கவனமாக தன் மேல் உள்ள அபிஷேகத்தை குறித்து மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். அதான் ஆரம்பத்திலே சொன்னேன், உங்களுக்கு இருக்கும் எல்லா தகுதிகளை விட உங்கள் மேல் தேவன் வைத்திருக்கிற அபிஷேகம் தான் விலையேற பெற்றது என்பதை நீங்கள் முழு மனதோடு கூட ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது உங்க மனசுக்குள்ள ஆழமா பதியணும். சிம்சோன் இருந்தாரு, அவருடைய பலன் மேலே, அவருடைய அபிஷேகத்தின் மேலே, அவருடைய வல்லமை மேலே ஊருக்கே கண் இருந்துச்சு. ஆனா தன் மேல் இருக்கிற அபிஷேகத்தை குறித்து அவனுக்கு கண் இல்லை, அவனுக்கு கவனம் இல்லை. அதனுடைய விளைவு அபிஷேகத்தை இழந்தான், கண்ணை இழந்தான். உங்கள் மேல் உள்ள தேவனுடைய அபிஷேகத்தை குறித்து நீங்கள் அசதியாக இருந்தீங்க, தினமும் அதில் நிரம்புறது இல்லை, அதை குறித்த ஒரு கவனம் உங்களுக்கு இல்லை, அதை காத்துக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. அதை அந்த அபிஷேகத்தை நம்ம விரயமாக்குற மாதிரி வேலை கிரியை செய்கிறோம், வேற மாதிரி வித்தியாசமாக கிரியை செய்கிறோம். அந்த அபிஷேகத்தை விரயமாக்குற மாதிரி தவறான வார்த்தைகளை வாயிலிருந்து கொடுக்குறோம். இந்த மாதிரி நம்ம அடிக்கடி டீல் பண்ணிட்டே இருந்தோம்னா என்ன ஆகும்னா, உங்களை அபிஷேகம் அப்படியே உங்களுக்குள்ள அப்படியே குறைந்து கொண்டே வரும். நான் சொல்லுவேன், நீங்கள் நினைத்தால் ஒழிய உலகத்தில் வேற யாராலும் உங்கள் அபிஷேகத்தை குறைக்கவே முடியாது. ஆனால் நீங்கள் கோஆப்ரேட் பண்ணலைன்னா உங்களால் அபிஷேகத்தினுடைய அளவை குறைச்சிட முடியும். ஏன்னா ஆண்டவரே அதை பெருக்க பண்ண தான் விரும்புகிறாரு. குறைக்கணும்னா ஒரே ஒருத்தால தான் முடியும், உங்களால் மட்டும்தான் முடியும். நீங்கள் ரெடி இல்லை, நீங்கள் அதை காக்கலைன்னா அதை இழந்துருவீங்க. சிம்சோன் லைஃப் அதுதான். என்ன நின்னாலும் யாராலையும் ஒன்றும் செய்ய முடியல. அவனுடைய அபிஷேகத்துடைய விஷயத்தை சொல்லி, இதை எடுத்தால் நான் முடிஞ்சிருவேன்னு சொல்லி
அதை எடுக்கிற மாதிரி பாவம் செய்து கடைசியாக அவனை தரிசனமே போச்சு. அபிஷேகம் போச்சுன்னா நம்ம தரிசனமும் சேர்ந்து தான் போகும். தேவனுடைய பிள்ளைகளே, அப்படின்னா ஒரு கர்த்தருடைய பிள்ளை அபிஷேகத்தை காத்துக் கொள்வதில் அதிக கவனமா இருக்க வேண்டும். அப்படின்னா ஆண்டவரோடு உள்ள தொடர்புல அதிக முக்கியத்துவத்தை கொடுக்கணும். அல்லேலூயா. இத்தனையும் செய்கிறதுக்கு அந்த அபிஷேகத்தை கொடுக்கிறாரே, அந்த அபிஷேக நாதரோடு அனுதினமும் தொடர்பு வேண்டும். உங்களுக்குள் சில போராட்டங்கள் இருக்கலாம், உங்களுக்குள் உங்களை பயப்படுத்துகிற சத்துருவின் விஷயங்கள் இருக்கலாம், எதிர்காலத்தை குறித்த சேலஞ்ச் இருக்கலாம். ஏன் நெருங்கி நிற்கிற பாவம்னு பைபிள் சொல்ற மாதிரி கிட்ட வர மாதிரி சில பாவ உணர்வுகள் கூட இருக்கலாம். அதெல்லாம் இருக்கிறதுனால ஆண்டவரை விட்டு ஒதுங்கினீங்க, எல்லாம் உங்களை முடிச்சு கட்டிடும். இது எல்லா சோதனை சுட்டி நிற்கும் பொழுது, கர்த்தாவே உங்க சமூகத்தை நான் தேடுவேன், உங்க பலம் நான் பெற்றுக்கொள்வேன், உங்களை நான் வாஞ்சிக்கிறேன்னு சொல்லி அவர் சமூகத்தில் காலைதோறும் காத்திருந்தீங்கன்னா அந்த அபிஷேகத்துடைய புதிய அனுபவம் உங்களுக்கு இறங்கி வரும் பொழுது ஒவ்வொரு நாளும் போராடுகிற போராட்டத்தை நீங்க ஒவ்வொரு நாளும் புதிய புதிய வகையில மேற்கொள்வீங்க, ஜெயம் பெறுவீங்க. ஹல்லேலூயா. அந்த அபிஷேகத்திற்கு நீங்க எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அவ்வளவு அதிகமாக அது உங்களுக்குள் செயல்படும். ஆண்டவருக்கு நாம முக்கியத்துவம் கொடுப்பது போல அபிஷேகம் தேவனுடையது. அந்த அபிஷேகத்தை தேவன் நமக்கு கொடுக்கும்படி நம்முடைய வாழ்க்கையிலே சில தேவ மனிதர்களை பயன்படுத்துகிறார் என்பது வேதம் முழுவதும் மறுக்கப்பட முடியாத உண்மையாக இருக்கிறது. ஆல் த்ரூ த பைபிள் தேவன் அவருடைய அபிஷேகம் அவருடையது என்றாலும் அவருடைய அபிஷேகத்தை கொடுப்பதற்கு நம்முடைய வாழ்க்கையிலே சில தேவ மனிதர்களை பயன்படுத்துகிறார். அப்ப அவர்களோடு கூட உள்ள இணைப்பை நாம் விட்டு விடாமல் அதில் கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில தேவன் கொடுக்கிற தேவ மனிதரோடு கூட உள்ள இணைப்பு இருக்கும் பொழுது அந்த அனாயிண்டிங் அபிஷேகம் நமக்குள்ள ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும். இதில் வந்து சில என்ன நடக்கும்னு கேட்பீங்கன்னா, சில நேரங்களில் அப்படி இல்லாமல் அந்த இணைப்பு அல்லது ஐக்கியத்தை விட்டு விட்டு போகிற அநேகரை நம்ம பார்க்கிறோம். அதனால தான் சில மனஸ்தாபங்கள் தேவனுடைய ஊழியர்களுக்குள்ள வருது. இது வந்து பழைய ஏற்பாட்டில் இருந்துச்சு, புதிய ஏற்பாட்டில் இருந்துச்சு. சாமுவேல் வந்து சவுல் அபிஷேகம் பண்றாரு. ஆனா சவுல் அபிஷேகம் பண்றதுக்கு அப்புறம் சாமுவேலோட வார்த்தையை கேட்காம போயிடுறாரு. ஒரு கட்டத்துல ஆண்டவரே சவுலை தள்ளுறாரு. ஆண்டவருக்கே மனஸ்தாபமா இருந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேல சாமுவேலுக்கு மனஸ்தாபம் ஆகி போச்சு. இது அப்படியே ஒரு மனஸ்தாபம் நிறைந்த ஒன்றாக மாறுது பாருங்க. ஒரு ரிலேஷன்ஷிப்பு மனஸ்தாபம் உள்ள ஒன்றாக மாறுது. இது புதிய ஏற்பாட்டில் எடுத்துக்கிட்டாலும் பவுலோடு கூட டிராவல் பண்ணவங்களே ஒரு கட்டத்தில் அப்படி மாறும் பொழுது பவுலுக்கு மனஸ்தாபம் உண்டாச்சு. பாருங்க, இம்மனையும் அலெக்சாந்தரும் அப்படிப்பட்டவர்கள். தேமா இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து என்னை விட்டு போனான். அப்போ என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா, அந்த அட்டாச்மெண்ட் டிட்டாச் ஆகுறாங்க, அந்த ஐக்கியத்தை விட்டு அவர்கள் போகிறாங்க. அப்ப என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, அந்த அபிஷேகம் ஃப்ளோ ஆகிறது நிற்கும். இந்த பிட்ராயல்ஸ் மறுதளிக்கிற அனுபவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இல்லாதபடி நம்ம அதிகமாக பார்த்து கொள்ள வேண்டும். இது ரொம்ப கவனம். நிறைய நேரத்தில் இந்த இடத்துல தான் மிஸ்டேக் நடக்குது. நம்முடைய வாழ்க்கையில் தேவன் பயன்படுத்துகிற தேவனுடைய மனிதர்களை நம்ம மறுதளிக்கும் பொழுது அல்லது நம்மளாக பிரியும் பொழுது நம்ம தள்ளும் பொழுது என்ன நடக்குன்னு கேட்டிங்கன்னா, ஆண்டவர் சொல்கிறாரு, இங்கே பாரு சாமுவேலே, அவர்கள் உன்னை தள்ளவில்லை, என்னை தள்ளினார்கள். நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி விஷயங்களுக்காக கொடுத்துருக்க தேவனுடைய மனிதர்களை நம்ம தள்ளும் பொழுதோ பிரியும் பொழுதோ நம்ம என்ன பண்ணுறோம்னா, அவர்களை தள்ளவில்லை, அவர்களை ஏற்றுக்கொள்ளாமல் போகவில்லை, நம்ம மேல் உள்ள அபிஷேகத்தை நம்ம ஏற்றுக்கொள்ளாமல் போகிறோம். இன்னும் சொல்லணும்னா, இந்த அபிஷேகத்தை கொடுக்கும்படி இவர்களை பயன்படுத்தின ஆண்டவரை நம்ம ஏற்றுக்கொள்ளாமல் போகிறோம். மறைமுகமாக இந்த ஸ்பிரிச்சுவல் ஃபார்முலா, இந்த ஆவிக்குரிய ஃபார்முலா நமக்கு புரியலன்னா நம்ம வந்து யூ வில் பிகம் லூசர் ஆஃப் யுவர் அனாயிண்டிங். உங்கள் அபிஷேகத்தை நீங்கள் இழக்கிறவர்களாக மாறுவீர்கள். இந்த மாத்திரம் நீங்க பிடிச்சிட்டீங்கன்னா, you will catch the anointing. Not only you will catch the anointing, you will become the carrier of the anointing. அபிஷேகத்தை பிடிக்கிறவங்களா மாத்திரமல்ல, அந்த தேவனுடைய ஊழியர் மேல் என்ன அபிஷேகம் இருந்துச்சோ அந்த அபிஷேகத்தை நீங்கள் சுமக்கிறவர்களாகவே மாறிவிடுவீர்கள். ஹல்லேலூயா. அப்போ நம்முடைய வாழ்க்கையில தேவன் பயன்படுத்துகிற தேவ மனிதர்களோடு கூட உள்ள அந்த ஐக்கியத்தை, இணைப்பை விட்டுவிடாமல் கரெக்டாக அதை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு கிருபையை தேவ சமூகத்தில் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதனால தான் அந்த அந்த மனஸ்தாபங்களை தவிர்க்கிற இடத்திற்கு ஒரு தேவனுடைய பிள்ளை கடந்து வர வேண்டும். என்ன சொல்லணும்னு சொன்னால், எலியா எடுத்துக்கொள்ள வர வரைக்கும் விட மாட்டேன். அது மனம் நோற மாதிரி சில விஷயங்கள் நடந்தால் கூட இல்லை விடக்கூடாது, தேவ திட்டம், இது தேவ தரிசனம், தேவ வார்த்தை, விட்டக்கூடாது என்று சொல்லி விட்டாமல் ஒட்டி கொண்டே இருந்தான். நடந்தது என்ன தெரியுமா? எடுத்துக்கொள்ளப்படுற வரைக்கும் பிரியல, ஒன்றா தான் இருந்தாங்க, வேறு வழியே இல்லை. ஆண்டு எடுத்துக்கிறாரு, பிரிய ஒரு காலம் வந்துச்சு. அப்போது
அவர்கள் பிரிந்தாலும் அபிஷேகம் அப்படி இவன் மேலே இறங்கி வந்து இவன் கேரியர் ஆஃப் தி அனாயிண்டிங், அந்த அபிஷேகத்தை சுமக்கிற ஒருவனாக மாறிட்டான். கேரியர்னு சொன்னால் சுமக்கிறவங்க இல்லையா? இந்த கொரோனாவில் ஒரு குரூப் இருக்கிறாங்க, அவங்க யாருன்னா கேரியர்ன்றாங்க. என்னன்னா அவங்க யாருன்னா அவங்களுக்கு காய்ச்சல் இருக்க இல்லையோ ஆனால் கிருமி மாத்திரம் அவங்ககிட்ட இருக்குமா, யார்ட்டையும் தொத்திடுவாங்களாம், அதான் கேரியர் அப்படின்றாங்க. அப்போது கொரோனா கேரியர்னு கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. நீங்கள் யாருன்னா அனாயிண்டிங் கேரியர்ஸ், அபிஷேகத்தை உங்கள் மேல் சுமக்கிற ஒரு கூட்டமாக இருக்கபடி தேவன் தெரிஞ்செடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த இடத்திற்கு ஒரு தேவனை பிள்ளைங்க. பைபிளா நிறைய உதாரணங்கள் இருக்கு பாருங்க. ஆபிரகாமும் லோத்து ஒன்றா இருக்க வரைக்கும் 2 குடும்பத்துலையும் எந்த பிரச்சனையும் இல்லை, 2 குடும்பம் நல்லா இருந்துச்சு. ஏதோ ஒரு கட்டத்தில் 2 பேரும் பிரிஞ்சாங்க. என்ன தெரியுமாச்சு? ஆபிரகாமுடைய லைஃப்ல அவன் தொடர்ந்து அப்படியே போயிட்டே தான் இருக்கிறான். ஆனால் லோத்துடைய குடும்பம் என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும். என்ன ரீசன் என்ன தெரியுங்களா? ஆபிரகாமோடு இணைந்து இருக்கிற வரைக்கும், அதாவது லோத்து வெளியே போனால் நீதிமான் தான், அதில் சந்தேகம் இல்லை, நீதிமான் தான். அதனால தான் ஆபிரகாம் ஜெபிக்கிறாரு, கர்த்தர் சொல்றாரு, எல்லாம் நடக்குது. ஆனால் இந்த அழைப்பு யார் மேல இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா ஆபிரகாம் மேல தான் இருந்துச்சு. ஆகையினால் அந்த அழைப்புள்ள தேவ மனுஷனோடு சேர்ந்து இருக்கிற வரைக்கும் அதே அழைப்பும் ஆசீர்வாதமும் ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும். ஒரு கவரிங் நம்ம மேல இருக்கும், ஒரு பாதுகாப்பு நம்ம மேல இருந்துகிட்டே இருக்கும். அதே நேரத்தில் அபிஷேகம் ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும். பட் ஒன்ஸ் யூ டிபார்ட், ஒன்ஸ் யூ டிட்டாச், அதை விட்டு நம்ம வெளியே வரும் பொழுது நீதிமானாக இருந்தாலும் நம்ம மேலே உள்ள அந்த அழைப்பு இல்லாதனால அந்த ஆசீர்வாதம் ஃப்ளோ ஆகிறது, அபிஷேகம் ஃப்ளோ ஆகிறது, அந்த கவரிங், அந்த பாதுகாப்பு நம்மை விட்டு போகிறமால உணர்றது இதெல்லாம் நடைபெறத்தும். அதனால தான் பைபிளை நம்ம கவனித்து பார்க்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய அந்த கவரிங்குள்ளேயே தன்னால் உருவாக்கப்பட்ட ஊழியர்களை, சபைகளை அப்படியே இணைத்து கொண்டே வருதை பார்க்குறோம். ஏன்னா எல்லார் மேலே அபிஷேகம் இருக்கிறது, பவுல் மேலே ஒரு விசேஷமான அபிஷேகம் இருக்கிறது. அந்த அபிஷேகத்தை நிமித்தம் சபைகள் மேலே அவர் அந்த கவரிங்கை கொடுத்து, ஆலோசனை கொடுத்து, இடறி விடாதபடிக்கு எச்சரிப்பை கொடுத்து, இதெல்லாம் ஒரு பெரிய பாதுகாப்பு நமக்கு. ஹல்லேலூயா. அப்போ பவுல் எழுதின மாதிரி நான் நினைக்கிறேன் பட்டவர்த்தனமாக யாரும் பிரசங்கம் பண்ண முடியாது. ஒவ்வொரு சபைக்கு எழுத எடுத்து பாருங்களேன், உங்களுக்குள்ளே இந்த பிரச்சனை இருக்குன்னு A to Z நம்ம சொல்ல முடியாத பிரச்சனைலாம் பவுல் எழுதிடுறாரு. சபைக்கு லெட்டராக எழுதினார், நீ வாசிக்கிற மட்டும் இல்லாமல் அவனுக்கும் கொடுன்னு சொல்கிறாரு. அவ்வளோத்தையும் பேசினாலும் அவரோடு இணைஞ்சிருந்த காரணம்னு கேட்டிங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் பயன்படுத்தின தேவ மனுஷனோடு இணைந்திருக்கும் பொழுது அந்த அபிஷேகம் நம்முடைய வாழ்க்கையில் ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும். ஹல்லேலூயா. இந்த புதிய ஆண்டில் நம்ம இன்றைக்கு பேசிக்கொண்டிருக்கிற இந்த வார்த்தை அப்படியே உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும். புதிய கதவுகள் உங்களுக்கு திறக்கப்படுகிறதை நீங்கள் பார்க்கும்படி தேவன் செய்வார். வேற மனிதர்களாக மாறும்படிக்கு உங்கள் வாழ்க்கையில் அபிஷேகம் கிரியை செய்வதை நீங்கள் பார்ப்பீர்கள். கனத்திற்குரியவர்களாக கர்த்தர் உங்களை மாற்றுகிறதை நீங்கள் பார்க்கும்படி அவருடைய அபிஷேகம் உங்களுக்குள்ள ஆக்டிவேட் ஆகும்படி விரும்புகிறார். உங்களுடைய அழைப்பிற்கு தேவையான வரங்களை உங்களுக்குள் தேவன் கொடுக்கும்படி விரும்புகிறார். எழும்ப முடியல, முடக்கப்பட்டிருக்கிறீங்க, சகோதர நடுவே இருக்கிறீங்க, இதுதான் என் வட்டன் இருக்கிறீங்க, இன்றைக்கு சொல்லுகிறேன், அந்த இடத்திலிருந்து கர்த்தர் உங்களை மேலே எழும்ப செய்யப்படி விரும்புகிறார். இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் இந்த புதிய ஆண்டில் நிறைவேறுவதாக. எப்படி நடக்கும்? பலத்தினால் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சொன்ன ஆண்டவர் அவருடைய ஆவியான அபிஷேகத்தை கொண்டு உங்கள் வாழ்க்கைக்குள்ள ஆக்டிவேட் பண்ணுவார். எலும்பு நிற்போம், எலும்பு நிற்போம். ஆண்டவரே, உங்க அபிஷேக தைலம் என் மேல் இறங்கட்டும். ஆண்டவரே, உங்க அனாயிண்டிங் என் மேல வெளிப்படட்டும். ஆண்டவரே, ஒரு புது அபிஷேகத்தை எனக்கு தாரும். ஆண்டவரே, ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறீங்க? கைகளை உயர்த்தி தேவ சமூகத்தில் ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எங்களை அபிஷேகித்தவரே, உம்முடைய அபிஷேகத்தை சிரசு மேல் வைத்தவரே, எங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தவரே, முத்திரையை கொடுக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான ஆராதனை வேளையிலே வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கு ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, மனுஷர்களால் முடியாததுதான், பலத்தினால் முடியாததுதான், உலகத்தால் முடியாததுதான், பராக்கிரமத்தால் முடியாததுதான், ஆனால் எவைகளெல்லாம் எங்களால் முடியவில்லையோ நாங்கள் இன்றைக்கு சொல்கிறோம், அவைகள் எங்கள் தேவனாலே ஆகும், அவைகள் எங்கள் தேவனாலே ஆகும் என்று சொல்லும் பொழுது எங்கள் ஆவியானவரை கொண்டு நிறைவேற்றி முடிக்க நீர் வல்லவராய் இருக்கிறீர். ஆவியானவர் என்று சொல்லும் பொழுது இங்கே இருக்கிற ஒவ்வொருவரை உம்முடைய அபிஷேகத்தின் நிமித்தம் நீர் போதித்து நடத்த, கதவுகளை திறக்க, கனத்தை கொண்டு வர, எழும்ப
செய்ய, வேற மனுஷனாக மாற்ற, வரங்களை அவர்களுக்குள் ஆக்டிவேட் பண்ண ஆண்டவரே கர்த்தர் வச்சிருக்க எல்லையை சொந்தரிக்கும்படிக்கு, முன்னேறி போகும்படிக்கு உம்முடைய பிள்ளைகளை உந்தி தள்ள உம்முடைய அபிஷேகத்தை இன்றைக்கு ரிலீஸ் பண்ணுவதாக இருக்காய். உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அந்த அபிஷேகத்தை ஆண்டவரே ஊற்றுவதாக இருக்காய். உமக்கு ஸ்தோத்திரம். அதை இன்றைக்கு காண்பார்களாக என்று ஜெபிக்கிறோம். அடையாளங்களை காண்பார்களாக என்று ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. சத்தமாய் ஆமென் சொல்லுங்கள். ரைட். இப்பொழுது நாம் ஆண்டுக்கென்று கொடுக்கிற இடத்துக்கு வந்திருக்கிறோம். தசம்பாகல காணிக்கைகளை கரத்தில் எடுத்துக்கொள்வோம். ஆண்டுடைய முகத்தை நாம் நோக்கி பார்ப்போம். பாஸ்டமா வந்து ஜெபிக்கும்படி கேட்கிறேன். ஒரு நிமிஷம் எல்லாரும் கண்களை மூடி, ஆண்டவரே இதை உமக்கென்று விதைக்கிறோம், எங்களை அங்கீகரியும், எங்களை ஆசீர்வதியும், நீதியின் விளைச்சலை பெருக செய்யும் என்று நாம் ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தமுள்ள பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இப்போது ஆண்டவரே உடைய சமூகத்துக்கு நாங்கள் வரத்தக்கதாகவும் அப்பா, நீர் எங்களுக்கு தந்தவைகளிலிருந்து உமக்கு விதைக்க அப்பா நீர் பாராட்டி நம்முடைய கிருபைக்காய் உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவர், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. நாங்கள் விதைக்கிற விதைப்பின் பலனை ஆண்டவரே நீர் தாமே நிவர்த்தனையாய் எங்களுக்கு தரப்போகிறதற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, நாங்கள் எந்த விதத்திலும் கட்டாயத்தினால விதைக்கல அப்பா. ஆண்டவரே, நாங்கள் முழு மனதோடு ஆண்டவரே உடைய சமூகத்தில் நாங்கள் இவைகளை விதைக்கிறோம் ஆண்டவரே. நீர் தாமே ராஜா ஆண்டவரே அவைகளை சுகந்த வாசனையாய் நுகர்வீராக என்று சொல்லி நாங்கள் கேட்கிறோம் அப்பா. நூறுத்தனையாய் பலனை எங்களுக்கு இரட்டிப்பான நன்மைகளை இவைகள் மூலமாய் நாங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் நீ கிருபை பாராட்டுங்க ஆண்டவரே. உங்களுடைய கருத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறேன், நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். இணைந்து பாடுவோம். அபிஷேக ஒலிவ மரம் உங்கள் ஆலயத்தில் நடப்பட்டவன், வசனத்தை வாஞ்சிக்கிறவன் என்ற பாடலை ஒன்று சேர்ந்து நம்ம பாடும் பொழுது தசம்பாகங்களை காணிக்கையிலே படைக்கலாம். அபிஷேக ஒளிவ மரம் உங்க ஆலயத்தில் நடப்பட்டவன், சமூகத்தில் வாழ்கின்றவன், அன்பையே நம்புபவன். அபிஷேக ஒளிவ மரம் ஆலயத்தில் நடப்பட்டவன், சமூகத்தில் வாழ்கின்றவன், அன்பையே வசனம்தான் பசியாற்று உணவு, உன் பிரசனம்தான் தாகம் தீர்க்கும் தண்ணீர். வசனம்தான் பசியாற்று உணவு, உன் பிரசனம்தான் தாகம் தீர்க்கும் தண்ணீர். நீரே வெளிச்சம் தீர்க்குமானே, நீரே ஜீவனின் பலனானே, நீரே வெளிச்சம் தீர்க்குமானே, நீரே ஜீவனின் பலனானே. அபிஷேக ஒளிவ மரம் உன் ஆலயத்தில் நடப்பட்டவன், உன் சமூகத்தில் வாழ்கின்றவன், அன்பையே ஆண்டவர் கொடுத்த இந்த ஆராதனைக்காக எல்லாரும் ரெண்டு கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். பிதாவே, இந்த அருமையான ஆராதனை வேளைக்க நன்றி. உங்களுடைய பரலோக பிரசன்னம் எங்கள் மேல் நிறைவாயிருக்கட்டும் ஆண்டவரே. வந்த எல்லாருக்கும் உடைய கிருபை இருக்கட்டும். உங்களுடைய அபிஷேகம் தான் எங்கள் வாழ்க்கையின் சாரம் ஆண்டவரே. உப்பானது சாரமற்று போனால் கீழே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்கும் நன்றி வேறு ஒன்றுக்கும் பயன்படாத வசனம் சொல்கிறது. அபிஷேகமற்ற ஒரு வாழ்க்கை அல்ல, அபிஷேகத்தினால் ஓவர்ஃப்ளோ ஆகிற, நிரம்பி வழிகிற, அபிஷேகம் பாய்ந்து போகிற ஒரு வாழ்க்கையை எங்களுக்குள்ள நிறுத்தாரும் என்று நாங்கள் கேட்கிறோம். வந்த எல்லாருக்கும் இந்த அனுபவத்தை தந்து நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. சத்தமா ஆமென் சொல்லுங்க.
நம்முடைய கர்த்தராகிய இயேசுவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, ஆவியானவருடைய ஐக்கியம், வழிநடத்துதல் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் கர்த்தருடைய வருகை மட்டும் நிலைத்திருப்பதாக. ஹல்லேலூயா.